Bhakti Sadachar class உங்களெல்லாம் வரவேற்கிறேன். இதுல வந்து we are going to read about Vaishnava culture. நம்ம எல்லாருமே வைஷ்ணவா தான். ISKCONல வந்தாச்சுன்னா வேற எல்லாம் நம்ம என்ன ஜாதின்னு பார்க்கவே வேண்டாம், எல்லாருமே வைஷ்ணவா தான். ஓகே, அண்ட் வாட் இஸ் கல்ச்சர்னா என்னது? நம்ம என்ன பழகுறோமோ எப்படி எல்லாம் நம்ம இருப்போமோ அதை வச்சுதான் ஒரு கல்ச்சர். we are creating a culture. அப்போ வைஷ்ணவா கல்ச்சர்னா என்னது? ISKCONல வந்து ஒருத்தர் இது குடுமி வச்சுட்டு இருக்கா, ஒருத்தர் இந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டு இருக்கா, சில பேர் இந்த ஒரு காவி உடையெல்லாம் போட்டு இருக்கா. ஏன் அப்படி என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப இது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிக்கலாம். அப்ப இன்னைக்கு திஸ் இஸ் அ வெரி பேசிக் திங் தான். பாடம் ஒண்ணுல ஒண்ணுமே இருக்காது, அடுத்தது ஒரு 2, 3ல கொஞ்சம் கொஞ்சமா டீடைல் வந்து படிக்கலாம். ஸோ இது ஆல்ரெடி லாஸ்ட் வீக் கொஞ்சம் பார்த்தோம். நான் ஃபுல்லா பார்க்கல. அப்போ எகேன் நான் வந்து ஸ்டார்ட். ஓகே, வைஷ்ணவா கல்ச்சர் கோர்ஸ். இது வந்து பாடம் 1. இது கோர்ஸ் பத்தி உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரஃப் ஐடியா கொடுத்துடுறேன். There is no compulsion of attendance. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாக்கா வந்து அட்டென்ட் பண்ணினா போதும். ஓகே, அண்ட் இது இன்ட்ரெஸ்ட் ஏரியே வந்துடும். ஏன்னா நமக்கு வந்து நம்ம என்ன இருக்கோம், எங்க இருக்கோம், ISKCONல என்ன இருக்கும், ஒன்லி பகவத்கீதா படிக்கிறோம், அடுத்த லெவலுக்கு லெவல் 2 போறோம், என்ன ஒரு எய்ம் இல்லாத நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம we should know the concept. நம்ம என்ன படிக்கிறோம், ஏது படிக்கிறோம், அதனால நமக்கு என்ன பிரயோஜனம், நம்ம அது போல மாத்திக்கணுமா, இதெல்லாம் நமக்கு ஒரு கொஸ்டின் நமக்கு தோணணும். அண்ட் பிகாஸ் we have come to that, நம்ம அந்த லெவல்ல வந்திருக்கோம். அப்ப அதுல வந்து நம்ம எப்படி மாறிக்கணும், நம்மள எப்படி மாறிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம படிக்கணும். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா படிக்கணும். அப்ப லெசன் 1ல நான் என்ன பார்க்க போறேன்னா வைணவ கலாச்சாரத்தின் கோட்பாடுகள் மற்றும் பயன்பாடுகள். தமிழ்ல கொஞ்சம் ஹார்டு, எனக்கு ரொம்ப ஹார்டா இருக்கும். அதனால இங்கிலீஷும் வச்சிருக்கேன். பிகாஸ் எழுதிடுவேன், பட் எனக்கு பேசவும் அவ்வளவா வராது, அண்ட் எக்ஸ்பிளைன் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ பிரின்சிபல்ஸ் அண்ட் அப்ளிகேஷன் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர் என்னெல்லாம் அதுல கொடுத்துருக்கா, வைஷ்ணவ கல்ச்சர்ல என்ன இருக்கு, அண்ட் அதை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் நம்ம லைஃப்ல. அதை அப்ளை பண்ணி we are all going to be a தூய பக்தா. பக்தானா ஜபம் தான் பண்றோம், காலையில ஏன்னு மங்களாரத்தி பார்க்கணும், எல்லாம் பண்றோம், எல்லாம் கரெக்ட் தான். பட் அதர் தென் தட் there are many other things, நிறைய இருக்கு. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா படிக்கலாம். அண்ட் இது அப்ளிகேஷன், அதான் நம்ம லைஃப்ல அதை எப்படி அப்ளை பண்ணணும், அந்த வந்து அந்த நெறிகள் அதை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் ஓகே, அடுத்தது இப்ப என்னன்னாக்கா வைணவ கலாச்சாரம் என்றால் என்ன அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். இவர் வந்து பிரபுபாதா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து கலாச்சாரம் நிறைய எழுதியிருக்காரு. இப்ப வந்து நம்ம கோர்ஸுக்கு என்ன பேருன்னா பக்தி சதாச்சார் அப்படின்னு போட்டிருக்காங்க. பக்தினா தெரியும், பக்தி மயம். அண்ட் சதாச்சார, சதானா இந்த சான்ஸ்கிரிட், ஆக்சுவலி ஹிந்தி சான்ஸ்கிரிட்ல இருக்குது. சதானா எப்பவுமே, ஃபார் எவர். ஆச்சாரம், சார்னது சதாச்சாரம்னா ஆச்சாரமா இருந்து, ஆச்சாரம்னா ரொம்ப ஆச்சாரம் நம்ம வீட்டுல பாக்குறோம் அந்த மாதிரி இல்லை. வைஷ்ணவா கல்ச்சர்ல என்ன ஆச்சாரமோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ வைஷ்ணவா கல்ச்சர்ல பக்தி சதாச்சாரம், பக்தி மார்க்கத்துல நம்ம வந்து எப்படி நம்ம கடைபிடித்து அது வந்து ஃபாலோ பண்ணிட்டு நம்ம லைஃப்ல லீட் பண்ண போறோம் தான் பார்க்க போறோம். ஸோ இது அவர் வந்து புக்கு எழுதினதுல கல்ச்சர் வேர்டு நிறைய யூஸ் பண்ணிருக்காரு. அது நார்மல் வெறும் கல்ச்சர்ங்கிறது அது யாரோ அனாலிசிஸ் பண்ணிருக்காரு. திஸ் இஸ் நாட் வெரி இம்பார்ட்டன்ட், சும்மா அது ஸ்லைட்ல இருக்கு. ஸோ ஐம் ஜஸ்ட் எக்ஸ்பிளைனிங். கலாச்சாரம் சொல்லிட்டு அவர் வந்து கல்ச்சர் அந்த வேர்டு 7000 டைம்ஸ் யூஸ். அப்போ யூ கேன் இமேஜின் அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். கல்ச்சர்னா ஏதோ அப்படின்னு விட முடியாது. ஏன்னா இப்ப நம்ம வீட்லயும் ஒரு கல்ச்சர் வச்சிருக்கோம் இல்லையா? சந்தை நேரம் எல்லாம் விளக்கேத்துறோம் இல்லையா? யாரு சொல்லி கொடுத்துருக்கா? பெரியவா எப்போ சொல்லி கொடுத்துருப்பா, சின்ன வயசா என்னவோ ஃபாலோ பண்ணிருக்கோம். பட் யாராவது இன்னைக்கு கொஸ்டின் கேட்டா என்ன தெரியும்? அந்த டைம்ல வந்து இந்த தேவகணங்கள் எல்லாம் வருவா, பூதகணங்கள் வருவா, அப்படி இப்படின்னா ஸ்டோரி எல்லாம் சொல்லுவா. பட் அதர்வைஸ் இட்ஸ் பிகம் அ பிராக்டிஸ். காலையில எழுந்துக்கணும், குளிக்கணும். இப்ப இங்க ISKCONல வந்துட்டு மங்களாரத்தி பார்க்கணும். தட் இஸ் ஆல்சோ பிகம் அ கல்ச்சர். காலையில ரொம்ப முடியாதுக்கு இருக்கிறவா, ரொம்ப மருந்து சாப்பிடுவா, சம் ப்ராப்ளம் இருக்கிறா எழுந்துக்கிறது இல்லை. அதர்வைஸ் எவ்ரிபடி இஸ் கெட்டிங் அப். எல்லாரும் அந்த காலத்துல எல்லாம் கோயிலுக்கே போவோம், குளிச்சு கோயிலுக்கு போய் வாசல் தெளிச்சு கோலம் போட்டு, அதெல்லாம் நம்ம ஊர்ல எல்லாம் உண்டு இல்லையா? இன்னைக்கும் பண்றா, எத்தனையோ பேர் பண்றா. அது கோயிலுக்கும் போவான். காலையில இந்த நிர்மாலிய தரிசனம் சொல்லிட்டு பார்க்க போவான். சோ நமக்கு இப்ப ஈஸியா எடுத்து எல்லாமே ஆன் பண்ணிருக்கு. கம்ப்யூட்டர் ஆன் பண்ணா தெரியறது, டேப் ஆன் பண்ணா தெரியறது, குளிக்கவும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். காத்தாலும் சும்மா ஃப்ரெஷ், வி ஷுட் ஜஸ்ட் ஃப்ரெஷன் அப். அண்ட் பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து பகவானை பார்த்து அந்த டைம்ல ஜபம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா இட் இஸ் வெரி யூஸ்ஃபுல். நம்ம பாதையில வந்து நம்ம இப்ப எந்த இது ஸ்பிரிச்சுவல் லைன்ல இருக்கோமோ தட் பிகம்ஸ் வெரி ஈஸி. ஓகே, சோ அடுத்தது இப்போ கலாச்சாரம் 7000 டைம் அவர் எழுதியிருக்காரு அதுக்கு வேர்டு. ஸோ தட் மீன்ஸ் இட் இஸ் சோ இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வேத கலாச்சாரம்னு 1700 டைம். ஸ்பிரிச்சுவல் கலாச்சாரம், ஆன்மீக கலாச்சாரம், அது வந்து ஒரு 500 வாட்டி. பிராமணிக்கல் கல்ச்சர், பிராமண கலாச்சாரம் 430. பக்தி வழிபாடு, பக்தி கல்ட், அது வந்து 190. அண்ட் வைஷ்ணவா கல்ச்சர் ஒரு 90. சும்மா ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்கான்.
So it is just for the okay. அப்போ வைணவ கலாச்சாரம் இது கல்ச்சர்ங்கிறது லாட்டின் இட் இஸ் தேர், இது ஒரு வேர்டு தானே இல்லையா, இட்ஸ் an இங்கிலீஷ் வேர்ட் கல்ச்சர்னு இருக்கு. பட் அது வந்து என்ன எப்படி வந்து கொண்டு போனோம்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இந்த இதுல தான் படிக்க போறோம். லாட்டின்ல வந்து இதுக்கு பேர் என்னன்னாக்கா கல்டஸ், மீன்ஸ் டு டேக் கேர். கல்ச்சர்னா என்னது, அவளோட இது லாட்டின்ல வேர்டு வந்து கல்டஸ். லத்தீன் வார்த்தையான கல்டஸ் அப்படின்னா இந்த கவனிப்பு என்று பொருள். அதே போல பிரெஞ்சுல இருக்கு. பிரெஞ்சுல வந்து கிளட்டர், லாஸ்ட் கிளாஸ்ல கொஞ்சம் தடுமாறினேன். கிளட்டர் என்றால் இது உழைக்க, இது என்ன சொல்லுவாங்க, பாடு இல்லை, என்ன சொல்லுவாங்க, மேனத்துன்னு வருது, ஹிந்தி வேர்டே வருது. என்ன சொல்லுவா மாதாஜி? உழைப்பு. உழைப்பு தான், உழைப்பு. என்னன்னா இது ஃபீல்டுல எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்ப இது மெயினா என்னன்னாக்கா கேர், கவனிப்புனா ஒரு பிளான்ட் இருக்கு. அந்த பிளான்ட் வந்து நம்ம உழண்டு அந்த லேண்ட்ல வந்து நம்ம அதை சோ பண்ணி அதை வந்து இது பண்ணி முள்ள அதை பார்த்து வளர்ந்து அது வந்து ஒரு ட்ரீயா மரமா ஆறுது, மரமோ செடியோ வாட்டவர். சோ அதை வந்து கேர் எடுத்துக்கணும். சோ அதுதான் அதோட மீனிங். சோ பிரெஞ்சுல வந்து கிளட்டர் என்றால் உழைக்க. சோ பூமியை பராமரிக்கவும் வளரவும், நல்லா பராமரிச்சு அந்த செடியை முள்ள வளர்த்தணும். இப்போ வளர்க்க வேண்டும். நாட் ஓன்லி கல்டிவேட் பண்ணிட்டு அப்புறம் இக்னோர் பண்ணா செத்து போயிடுவாங்க. அதனால நாட் ஓன்லி டு கல்டிவேட், அதுக்கப்புறம் நர்ச்சர் பண்ணி அதை நல்லா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் நான் பிரெஞ்சு இதுல எல்லாம் லாட்டின்ல எல்லாம் கொடுத்துருக்கா. இட் இஸ் ஆஸ் பர் கேம்பிரிட்ஜ் இங்கிலீஷ் டிக்ஷனரி. அது இஸ் நாட் ரிலேட்டட் டு அவர் வைஷ்ணவ கல்ச்சர், சும்மா அவ கொடுத்துருக்கா. ஸோ ஐம் ஜஸ்ட் கோயிங் டு அப்போ டெஃபினேஷன் ஆஃப் கல்ச்சர். அப்ப நம்ம என்ன படிக்க போறோம்? என்ன செடி நடுறது படிக்க போறோமா, மரம் நடுறது படிக்க போறோமா? இல்ல, என்ன மெயின் அது என்ன கம்பேர் பண்ணிருக்காங்க, ஒரு செடியை எப்படி முள்ளா பார்த்து வளர்த்துறோமோ அது போல நம்ம லைஃப்ல எப்படின்னாக்கா பகவத்கீதா, இந்த ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் எல்லாமே ஒரு லைஃப் மேனுவல் தான். இட் இஸ் நாட் தட் எக்ஸாம்க்கு படிச்சு எழுதி மார்க் வாங்கி ஒரு சர்டிபிகேட் வாங்குறது அந்த மாதிரி இல்லை. திஸ் இஸ் we have to apply in our life. நம்ம லைஃப்ல அதை வந்து அப்ளை பண்ணி அதனால நமக்கு வந்து எவ்வளவு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சோ கல்ச்சர்னா என்னது, ஒரு பிளான்ட் வளர்த்துறா போல நம்ம லைஃபையும் அந்த மாதிரி வளர்த்தி ரொம்ப இப்ப எப்போல இருந்து ஆரம்பிக்கலாம், சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சோம். ஆனா இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி என்ன சொன்னீங்க, குழந்தைகளோட கிளாஸ்ல ரொம்ப இப்போ கம்மியா இருக்கு. ஏன்னா இப்போ ஆன்லைன்ல போயாச்சு, எல்லாம் ஸ்கூலுக்கு போறது, எக்ஸாம் இருக்கு. ஸோ அட்டெண்டன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ வி கிளப்ட் இட், ஈவினிங் ஒரே செஷன் வச்சிருக்கோம். அதனால இன்னைக்கு கொஞ்சம் இந்த இதா இருக்கு. சோ அதனால சின்ன வயசுல இருந்தே போட்டு வளர்த்தினோம்னா அவ சீக்கிரமா படிப்பா, ஸ்லோகம் நல்லா வரும். ஒரு வயசுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் படிக்கிறது கஷ்டம் தான். அதனால அது சின்ன வயசுல இருந்தே அது பேணி காத்து நல்லா அந்த செடியை வளர்த்துறா போல குழந்தைகளையும் வளர்த்திட்டே இருந்தோம்னா ஒரு 30-40 வயசு ஆகும்போது லைஃப்ல அப்பதான் டென்ஷன் எல்லாமே ஒரு வீடு வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தைகள் அப்படி இப்படின்னு டென்ஷன் அப்பதான் ஆரம்பிக்கும். அப்போ வந்து they will take their life very easy. ஒன்னும் டென்ஷன் பட மாட்டேன். அதனால என்ன, so what, I will manage, பகவான் இருக்கார், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட அவ பண்ணுவாங்க. So definition of culture. Now we will come back here. The way of life, especially the general customs and beliefs of a particular group of people. Tamil la yaro padikirana padikkalame, so that you will also konjam or interaction. Yaar padikkiran, Mangen Mathaji padikira Mathaji, na padikkiren. Padikkiren. கலாச்சாரத்தின் வரைமுறை. வசந்தி மாதாஜி நெக்ஸ்ட் இதுல இருக்கு, எல்லா ஸ்லைடையும் நான் போட்டுருக்கேன் தமிழ். அப்ப நான் அதான் நினைச்சேன், இங்கிலீஷ்ல படிச்சோம்னா யார் வேணா படிக்கலாம், தமிழ்ல கொஞ்சம் இன்ட்ராக்ஷன் இருக்குமே. மங்கேன் மாதாஜி நீங்க கலாச்சாரத்தின் வரைமுறை ஒரு குறிப்பிட்ட குழுவினரின் வாழ்க்கை முறை, குறிப்பாக பொதுவான பழக்க வழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகள். அப்போ ஒரு வந்து நம்ம குழுனா ISKCON, அதுல வந்து ஒரு சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கா, அது வந்து பழக்கத்துக்கு கொண்டு வரணும். சோ அதை பத்தி தான் அது, ஏன்னா அதுல ஒரு நம்பிக்கை இருக்கு அண்ட் we are going to follow that. அதுதான் வந்து டெஃபினிஷன். அடுத்தது வந்து இது இவர் பிரபுபாதா எழுதுறார். அவர் வந்து விருந்தாவனத்தை இது ஸ்பீச்ல கொடுத்திருக்காரு. பிரபுபாதை விரிவுரை February 13, 1974. ஆமா மாதாஜி, இங்க வசந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. வசந்தி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. லைட்டுக்கு வந்துடும். எனது பிறப்பு ஒரு வைணவ குடும்பத்தில். என் தந்தை ஒரு பெரிய வைணவர். அதனால் நான் பிறப்பிலிருந்தே வைணவ கலாச்சாரத்தில் மட்டுமே இருந்தேன். ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை February 13, 1974, பிருந்தாவனம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து ஒரு ஸ்பீச் இருக்கு. இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வைணவத்திலேயே இருந்ததுனால அவருக்கு வந்து பெரிய ஒரு வித்தியாசம் எல்லாம் தெரியாது. வேற இப்ப நம்ம ISKCON வந்து பலவித பேக்ரவுண்ட்ல இருந்து மனுஷா வருவான். சோ அதுல எல்லாம் வந்துட்டு ஒரே கல்ச்சர்,
நம்ம வைஷ்ணவா கல்ச்சர் இன் இஸ்கான் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கா. சோ அது நம்ம ஃபாலோ பண்ணணும். அவருக்கு என்ன ஆயிடுதுனாக்கா he was born in a இது வைஷ்ணவா ஃபேமிலியில born ஆயிருக்கார். அவ அப்பா வந்து staunch follower of வைஷ்ணவா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதனால வந்து பிறப்பிலிருந்தே அவர் வந்து வைணவ கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு இருக்கார். அதனால அவரு பெரிய வித்தியாசம் இல்லை. அதனாலதான் அவர் வந்து நமக்கும் அது வந்து நல்ல கல்ச்சர்னு சொல்லிட்டு அவர் இஸ்கான்ல he has introduced that. அவர் நம்ம எல்லாம் அதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஸ்லைடு. இப்ப இந்த கோர்ஸ் அப்ப இந்த பாடம் நம்ம என்னத்துக்கு வந்திருக்கோம்? நம்ம இந்த பக்தி சதாச்சாரம் அப்படி என்னதான் படிக்க வந்திருக்கோம்? பாடநெறி நோக்கம். இது யார் படிக்க போறா? மாதாஜி அவர் பிரபுஜி, எனிபடி? விவேகானந்த பிரபுஜி படிக்கிறாளா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன். சீக்கிரமா எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். விவேகானந்த ஒரு நிமிஷம். ஸ்ரீவித்யா மாதாஜி அப்புறம் நீங்க சொல்லுங்க. அடுத்த ஸ்லைடு. விவேகானந்த. இஸ்கான் சமூகங்கள் முழுவதும் ஸ்ரீலா பிரபு பாதரின் வழங்கப்பட்டுள்ள வைணவ வழக்க முறைகளின் அம்சங்களை வளர்ப்பதற்கு அதுக்கு அடுத்த ஸ்லைட்ல வரும். அப்புறம் அப்ப இஸ்கான்ல வந்து அவர் என்ன சொல்றார், அவர் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காரு. அவர் ஆல்ரெடி வாஸ் அ வைஷ்ணவா. வைஷ்ணவா ஃபேமிலியில இருந்து அவ அம்மா அப்பா எல்லாம் வைஷ்ணவ இருந்த கல்ச்சர்ல இருந்து அவர் அப்படியே இதானதுல அப்படி இருந்ததுனால இஸ்கான்ல அப்படி அதையே நம்ம வந்து ஃபாலோ பண்றதுக்கு செட் ரைட் எவ்ரி திங். அப்ப நமக்கு வந்து ஈஸியாயிடும். அவர் எப்படி சொல்லியிருக்காரோ அது போல நம்ம படிக்கிறோம். ஓகே, இப்ப வைஷ்ணவ கல்ச்சர்ல என்னெல்லாம் படிக்க போறோம்னாக்கா இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் வில் பி ஆஃப் பிரின்சிபல்ஸ், என்னெல்லாம் கொள்கைகள். அடுத்த சாப்டர் நெக்ஸ்ட் வீக்ல நம்ம வந்து முறையான இடங்கள் எங்கெல்லாம் நம்ம போய் நம்ம கல்ச்சரை இது பிரயோஜனப்படுத்தணும். அப்புறம் தூய்மை, அகத்தூய்மை அண்ட் புற தூய்மை ஆல்சோ. அப்புறம் பிரசாத சேவா. எப்பவும் நம்ம வந்து அது பகவத்கீதா போதே நம்ம படிக்கலாம். 9th சாப்டர்லயே வந்துடும். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்னு அது போய் வந்தாயிடுச்சு. ஆனா how many people are following? level 2ல வரும்போது முள்ள ஃபாலோ பண்ணி அப்புறம் என்ன, திஸ் இஸ் வாட் வி ஹேவ் டு ஸ்டார்ட் அண்ட் வி ஹேவ் டு. இந்த லெவல்ல நம்ம வந்துட்டோம்னாக்கா இதெல்லாம் நம்ம பிரசாத சேவை பண்ண ஆரம்பிச்சோம். பிரசாதம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடவே வேணும். இல்லாட்டா நம்ம வந்து சின், we are actually committing a sin. அது பகவத்கீதாலே சொல்லியிருக்கோம். ஏன்னா இங்க 18 days கோர்ஸ் பண்ணி யாரெல்லாம் பண்ணிருக்கோம் எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து ட்ரெஸ். இப்ப நமக்கு சொன்னேனே யார் எப்படி எல்லாம் ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க. சோ அவளோட என்ன மாதிரி ட்ரெஸ் அதை பத்தி படிக்க போறோம். முறையான சங்கம், இதெல்லாம் நம்ம ஒரு சாப்டர் so much of in detail. ஒரு சாப்டர்னா 1 hour இதுதான் படிக்க போறோம். நாட் 1 or 2 lines. ஒரு ஃபுல் 1 hour இந்த கோர்ஸ் ஒரு சாப்டர் இருக்கும். சோ இதை பத்தி நம்ம வந்து ஒரு கிளாஸ்ல படிக்கிறோம். அண்ட் இந்த எண்ட் ஆஃப் த கோர்ஸ் நமக்கு வந்து இந்த மாதிரி மாயாபுரி இன்ஸ்டிடியூட்ல இருந்து ஒரு உங்களுக்கு சர்டிபிகேட்டும் கிடைக்கும். ஸோ இதுல என்ன இருக்கு, நல்ல அட்வான்டேஜ் என்னன்னாக்கா நோ டெஸ்ட். லெவல் 1ல நீங்க டெஸ்ட் எழுதின அப்ஜெக்டிவ் தான் இருந்தாலும் ஐயோ எழுதணுமே இன்னைக்கு எழுதலையே அப்படின்னா ஒரு டென்ஷன் இருக்கும். லெவல் 2ல கொஞ்சம் டீட்டெயிலாவே எழுதணும். லெவல் 3ல பிரசன்டேஷன் பண்ணி அப்படியெல்லாம். அது வந்து என்னத்துக்குன்னா அது ஒரு இது இருக்கு ரூட். பக்தி இது பக்தி என்னது பக்தி சாஸ்திரின்னு ஒரு கோர்ஸ். இப்ப லெவல் 2 லெவல் 3 லெவல் 4 பண்றோம்னா பக்தி சாஸ்திரினா என்னன்னா they become eligible as a teacher. அப்ப டீச்சர் எலிஜிபிள் ஆனா நம்ம நார்மல் இதுலயே இருக்கு பிஎட், அப்புறம் ட்ரைனிங் ட்ரைனிங் டீச்சர்ஸ் ட்ரைனிங் அப்படி ஐ டோன்ட் நோ, நான் டீச்சரா இருந்தது இல்லை. சோ அந்த மாதிரி அவள் ஒரு கரிக்குலம் இருக்கிறா போல இங்க பக்தி சாஸ்திரிக்கு நிறைய இந்த மாதிரி கரிக்குலம். ஓகே, அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு ஒன்னுலயே பக்தி தான் பண்ணணும் அப்படின்னாக்கா பக்தி சதாச்சாரம் ஒண்ணு என்ன எக்ஸாம்ல ஒண்ணு கிருஷ்ணா ராமா சொல்லிட்டு இது என்ன உண்டோ வைஷ்ணவா கல்ச்சர். அதுவும் பகவத்கீதை கூட நம்ம படிக்க போறது ஆல்ரெடி 18 days கோர்ஸ் தொட்டும் தொடாம கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சாச்சு. இன்னும் படிக்கணும் பகவத்கீதைனா அப்ப இந்த லெவல் 2லயும் போலாம். இது படிச்சுட்டே நம்ம அதுவும் பண்ணலாம். சோ இது ஒன்லி ஃபார் அபவுட் வைஷ்ணவா கல்ச்சர் தான். அதனால இதுல வந்து அட்டெண்டன்ஸ் கம்பல்சரி கிடையாது. இது 18 weeks கோர்ஸ், வீக்லி ஒரு கிளாஸ் தான் இருக்கும். அப்புறம் என்னது நோ எக்ஸாம், ஃபீஸ் கிடையாது. அது ஆஸ் யூஷுவல் ஒரு இதுலயும் பாடத்துலயும் ஃபீஸ் கிடையாது. புக்கு கிடையாது. மெயினா என்னன்னாக்கா ரெஃபர் பண்றதுக்கு பகவத்கீதா புக் எடுக்கிறோம். அப்புறம் நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்சைட் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நோ புக் இஸ் ரிக்வயர்ட். அப்கோர்ஸ் ஒரு மேனுவல் இருக்கு விச் ஐ வில் கிவ் இட், ஒரு PDF ஃபார்ம்ல இருக்கு, அது நான் அப்புறமா கொடுக்குறேன். சோ இது வந்து வெரி சிம்பிள் கோர்ஸ். இது வந்து யார் வேணா பண்ணலாம். 18 days கோர்ஸ் முடிஞ்சாச்சுன்னா ஒரு மாதிரி பேசிக்கா தெரியும். யூஆர் ஆல்ரெடி இன் ஸ்பிரிச்சுவல் ஒரு லைன்ல இருக்குனாக்கா திஸ் யூ கேன் டூ. அதாவது நீங்க எல்லாரும் அசம்பிள் ஆயிருக்க at the end of 18th monthல 18 weeks you will be awarded a certificate. நீங்க எல்லாம் இந்த கோர்ஸ் முடிச்சிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட். யா, இது யார் படிக்கிற மாதாஜி ஆர் பிரபுஜி? எனிபடி? நாராயணசாமி பிரபுஜி படிக்கிறாரா? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓ ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஸ்ரீவித்யா போய் கேட்டாங்க.
அப்படிங்க ஸ்ரீவித்யா மாதாஜி. நீங்கள் ஏதேனும் ஒரு கல்வி நிறுவனத்திற்குள் நுழைந்தால் அந்த நிறுவனத்தின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு நீங்கள் சரணடையவில்லை என்றால் அந்த நிறுவனத்தால் வழங்கப்படும் அறிவை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள முடியும்? எஸ், போன வாரம் நான் ஒரு ஜஸ்ட் அந்த ஆன் த ஸ்பாட் ஒரு இது வந்து எனக்கு எக்ஸாம்பிள். லைக் ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம உங்க வீட்டுல பசங்க இருக்காங்க, நம்மளே ஸ்கூல் போகும்போதுலாம் அப்படிதான் இல்லையா, ஒரு 7:40க்கு மார்னிங்ல கிளாஸ் இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டுல இருந்து எத்தனை மணிக்கு இறங்குவோம்? வீடு பக்கத்துல தான் இருக்கும், ஸ்கூல் பக்கத்துல ஒரு 2 minutes வாக்கிங் இருந்தாலும் நம்ம 7:20 மேக்ஸிமம் 7:25 இறங்கிடுவோம். ஏன்னா அந்த கேட்டு 7:30 முடிவா, கிளாஸ் 7:40 7:45 7:50 தான் ஆரம்பிக்கும். ஆனா நம்ம வந்து ஒரு ஒரு இது கொடுத்துருக்கா, லைக் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். 7:25 கேட்டு மூடும், பெரிய கேட்டு மூடிடும். அப்புறம் கெஞ்சி கூத்தாடின்னு அந்த இவள்கிட்ட அந்த கேட் கீப்பர்ட்ட சொல்லிதான் உள்ள அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் அசம்பிளி ஹால் உண்டு, அங்க நின்று ப்ரேயர் பண்ணணும். அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சுட்டு அது ஒரு 5-7 minutes அதுக்கப்புறம் உள்ள போனோம். அப்புறம் தான் டீச்சரே வருவாங்க, அதுக்கு ஒரு டைம் உண்டு. இந்த இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ தான் பண்றோம். 7:40 7:50 தானே உங்க கிளாஸ், நீங்க 7:45 போ நம்ம அனுப்ப முடியுமா? பசங்களை முடியாது. அதே நம்மளும் தான் படிச்சிருக்கோம் இல்லையா, நம்மளும் ஸ்கூல் போயிருக்கோம், காலேஜ் போயிருக்கோம். there are certain rules. ஒரு காலேஜ்ல ஒரு ரூல் இருக்கும், ஸ்கூல்ல காலேஜ்ல யூனிஃபார்ம் கிடையாது, ஸ்கூல்ல யூனிஃபார்ம் இருக்கு. So we are adhering to all that. ஸ்கூல்ல இந்த மாதிரி இருக்குனாக்கா அது போல நம்ம வந்து சரி ஆமா சரி சரின்னு சொல்லிட்டு அது ஃபீஸ் எல்லாம் கட்டி நம்ம பசங்களையும் அனுப்புறோம், நம்மளும் அந்த மாதிரி படிச்சிருக்கோம். அதே போல இஸ்கான்ல எப்ப வேணா பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம், அந்த மாதிரி முடியாது. அவர் ஒரு விதிமுறை கொடுத்திருக்காருன்னா அதை ஃபாலோ பண்ணணும். ஃபுல்ஃபில்லா ஃபாலோ பண்ண முடியாது, ஸ்டார்டிங்ல எல்லாம் பண்ண முடியுமா? முடியாது. பௌதிக உலகத்துல பண்றோம், வேற வழி இல்லையேன்னு. எக்ஸாம் இருக்குன்னா விழுந்து விழுந்து அந்த குழந்தைகள் படிக்க வச்சு மார்க் வாங்கணும்னு சொல்றோம், ஏன்னா காம்படிஷன் அப்படி இருக்கு. பட் இது அந்த மாதிரி இல்ல, நம்ம சொந்தமா நம்ம வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அதுக்குதான். சோ ஒரு சர்டன் விதிமுறை இருக்கு, இப்படி பௌதிக உலகத்தை நம்ம வந்து அதை வந்து ஃபாலோ பண்றோமோ அது போல இதுலயும் நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் ஏதேனும் ஒரு கல்வி நிறுவனத்திற்கு நுழைந்தால் அந்த நிறுவனத்தின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு நீங்கள் சரணடையவில்லை என்றால் அந்த நிறுவனத்தால் வழங்கப்படும் அறிவை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு படிச்சோம் இல்லையா. சோ நேச்சுரலி யூ வில் பி மார்க்ட் ஆப்சென்ட், வர முடியாது, ஏன்னா லேட்டு வழியில நில்ல, ஒரு பீரியட் வழியில நில்ல, அந்த மாதிரி எல்லாம் பனிஷ்மெண்ட் தான் கிடைக்கும். சோ எப்ப நம்ம வந்து பௌதிக உலகத்துல அந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்றோமோ அதே போல ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் படிக்கும் போது இந்த மாதிரி ஒரு இஸ்கான் வந்து ப்ராப்பரா ஒரு செட்டப் இருக்கு. ஸோ ஸ்லோலி we are entering into it. முள்ள அவளோட என்ன இருக்கோ படிக்கிறோம். ஓகே, சோ நம்ம வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணோம். அப்ப இப்ப ஸ்டார்டிங்ல நமக்கு இப்ப என்ன சொல்லி கொடுத்துருக்கா, இப்ப 18 days முடிச்சவாழ எவ்வளவு ஜபம் பண்றீங்க? அட்லீஸ்ட் 2 மாலை ஜபம் பண்ணலாம். 2 பண்றேன்னா ஒரு 3 பண்ணலாம், 4 பண்ணலாம் அப்படி. சோ கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாம். So not only ஜபம், see இந்த ஜபம் பண்ணிட்டு இஸ்கான்கார் அங்க பிரபுஜிக்கு ஏதாவது யூஸ் ஆகுமா? ஒண்ணு இல்ல, நமக்கு தான் யூஸ். நீங்க பண்ணா உங்களுக்கு யூஸ், நான் பண்ணினா எனக்கு யூஸ். நான் உங்களுக்கு சொல்லுவேன், நான் சொல்லி உங்களுக்கு சொல்லிட்டு நான் பண்ணலன்னா எனக்கு போச்சு. அப்ப யாரு பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, அண்ட் வந்து காத்தால மங்களாரத்தி. இப்ப காத்தால வந்து சீக்கிரம் எழுந்துக்கிற ஒரு இது என்ன பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்துக்கு அதுவும் வந்து ஸ்ட்ரெஸ் பண்றாங்க. இது ஏன் நல்லது, ஏன்னா காத்தால பகவான் எப்பவும் சொல்லுவாங்க, காத்தால யார் மூஞ்சில முழிச்சேனோ அப்படின்லாம் சிலப்ப நம்மளே சொல்லுவோம், இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேனோ அப்படின்னு. அந்த மாதிரி அப்போ பகவான் மூஞ்சில முழிக்கலாமே. 4:30 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறோம், ரொம்ப எல்லாம் சீக்கிரம் இல்ல, 4:30 மணிக்கு தான். அப்ப நம்ம 4 மணி அலாரம் வச்சு நம்ம ஒரு கொஞ்சம் காத்தால என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் முடிச்சு 4 காலுக்கு உட்கார்ந்தாலும் மாலையை வச்சு ஜபிக்க ஆரம்பிச்சுடலாம். அழகா 4 ஜபமும் ஆயிடும், பகவானை பார்த்த திருப்தி இருக்கும். 5 காலுக்கு எல்லாம் ஆயிடும். வேலைக்கு போறவா கூட அந்த 5 காலுக்கு அப்புறம் இழுத்து வச்சுட்டு கிச்சன் போயிட்டு வேலை பண்ணிட்டு ஆபீஸ்க்கு எல்லாம் போகலாம். காத்தால எழுந்துக்கிற ஜல்தி எழுந்துக்கிற பழக்கம். ரொம்ப சிக்கா இருக்கிறவா, ரொம்ப வயசானவாள் நான் இன்க்ளூட் பண்ணல. ஐம் ஜஸ்ட் டாக்கிங் ஜென்ரலா நார்மல் ஹெல்த் இருக்கிறவா, ஜென்ரலா யாரால முடியுமோ நம்மளால முடியும்னாக்கா எழுந்திருக்கணும். தூக்கம் அப்படி எனக்கு வரது காலையில எழுந்திருக்கவே முடியாதுனாக்கா சீக்கிரம் படுத்துனா தூக்கம் கரெக்டா நமக்கு ஒரு 4:30 மணிக்கு 5 மணிக்கு மேல நம்மளால தூக்கம் வராது. ஒரு மாதிரி மிடில் ஏஜ் வந்தாச்சுன்னா ஒரு 35-40 வயசு இருக்கிறவளுக்கு எல்லாம் அவ்வளவு போரும், 5 hours போரும். என்னைக்காவது ரொம்ப டயர்டா இருக்கும், அப்போ 5 hours 6 hours வேணா தூங்கவும் இருக்கும். அதுக்கப்புறம் விழுந்து படுத்தோம்னா உடம்பு வலிதான் வரும். So we should make a habit of getting up early and மங்களாரத்தி பாக்குறதுக்கு எல்லாருமே. இப்போ இந்த கிளாஸ்ல பக்தி சதாச்சார்ல எல்லாம் வந்தாச்சுன்னா அப்படி இதுல கண்டினியூஸ் சதாச்சார் அப்படின்னா என்னது, இந்த ஆச்சாரத்தை நம்ம எப்பவுமே சதானா எப்பவுமே இந்த ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு என்னென்ன இப்ப நாளைக்கு எந்திருக்க மாட்டேன் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வெளியில போனோம், சீக்கிரம் என்னன்னு போயிட்டோம், அதனால பாக்கலைன்னா தட் இஸ் அலவுட். சோ நம்ம வந்து இது சொல்லி செல்ஃப் செக் தான், வேற யாரும் நம்மளை கேட்க போறது ஏன் வரல அந்த மாதிரி கேட்க மாட்டான். நமக்கு நம்மளே செக் பண்ணிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு இம்ப்ரூவ் பண்றோம் இல்ல. ஓகே, நெக்ஸ்ட்
எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? நாராயணசாமி பிரபுஜி, நீங்க அப்பவே சொன்னீங்க. ஒருத்தருக்கா சான்ஸ். பிரபுஜி இருக்கலாம், படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. தமிழ்ல உள்ளதே படிங்க. எல்லா இடங்களிலும் நீங்கள் எதையாவது பெற விரும்பினால் நீங்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அல்லது விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு நீங்கள் சரணடைய வேண்டும். நீங்கள் இந்த வகுப்பின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பின்பற்றவில்லை என்றால் அறிவை பெற முடியாது. ஹரே கிருஷ்ணா. சொன்னாங்க ஹரே கிருஷ்ணா. இது பகவத்கீதையில 7.2 இருக்கு. பட் இவர் வந்து ஒன் ஆஃப் ஹிஸ் டாக்ஸ் சான் பிரான்சிஸ்கோல செப்டம்பர் 11, 1968 சொன்னார். என்ன சொல்றேன், எல்லா இடங்களிலும் நீங்கள் எதையாவது பெற விரும்பினால் நீங்கள் ஒரு சிஸ்டம் இருக்கும். அதான் நான் போய் சொன்னேன். ஒரு எக்ஸாம்பிள் ஸ்கூலோட சொன்னோம். இல்ல இவர் தான் ஒரு இது கொடுக்குற லெக்சர் கொடுக்குறேன். இப்ப நமக்கு எல்லாம் சௌரியமா எடுத்து எப்ப வேணா ஆடியோ கேட்டுக்கலாம், எப்ப வேணா வீடியோ ஆன் பண்ணிக்கலாம்னு. பட் அவர் இருக்கும்போது எப்படின்னா, அவர் எப்போ வாக்கிங் போவார் அப்பெல்லாம் லெக்சர் கொடுக்குறான். அப்ப எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிப்பான். அப்ப அந்த டேப் அதெல்லாம் இருந்ததா என்ன தெரியாது. பட் தேவர் டேக்கிங் ரெக்கார்டிங். அதனால இன்னைக்கு இருக்கு நம்ம கிட்ட அவரோட டேப், இது ரெக்கார்ட் எல்லாம் இருக்கு. அப்படி சொன்ன ஸ்பீச்சோட இதெல்லாம். இதே போல இது போல அசம்பிளி ஹால்ல உட்காந்து பஜனை எல்லாம் பண்ணிட்டு லெக்சர் கொடுப்பாரு. அந்த டைம்ல நம்ம இருக்குதான் ஒண்ணு. ஏன்னா அப்ப எப்போ இது லெக்சர் கொடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்போ வரணும், எப்போ பஜனைன்னு ஆரம்பிக்கிறோம். நமக்கும் இப்போ அப்படித்தானே இருக்கு இல்லையா? நம்ம பௌதிக உலகத்திலையும் ஒரு ப்ரோக்ராம்னு போட்டுருந்தாக்க அந்த ப்ரோக்ராம் போனோம்னா அந்த டைம்ல நம்ம போகதான் வேணும். நான் எப்போ வேணா போவேன் அந்த ப்ரோக்ராம். அப்படி முடியாது இல்லையா? அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு போன அப்புறம் நம்ம தான் we will be the loser. So there is a time limit for everything. அதுதான் நம்ம பௌதிக உலகத்துல we see all that. அதே தான் இவர் வந்து எதிர்பார்க்கிறார். ஸோ நம்ம வந்து எங்க போனாலும் ஒரு ஒழுங்குமுறை வேணும். அந்த விதிகளையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இது ஒரு ஸ்லோகம் இருக்கு. நான் just read out. ஆதவ்ய சததம் விஷ்ணுர் விஸ்மார்த்தவ்யோ ந ஜாது சேத் சர்வே விதி நிஷேதா ஸ்யுர் ஏதையோ ஏவ கிங்கரா. அதோட என்ன மீனிங்? யார் படிக்கிறார் மாதாஜி? மாலா படிச்சிருக்கீங்க? படிங்க. கிருஷ்ணரை எப்பொழுதும் நினைவு கூற வேண்டும், எந்த நேரத்திலும் மறக்க கூடாது. சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள அனைத்து விதிகளும் தடைகளும் இந்த 2 கொள்கைகளின் அடியார்களே. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருத மத்திய லீலா 22.113 பத்ம புராணத்தில் இருந்து. பத்ம புராணத்தில் இருந்து அவ்வளவுதான் மேடம் இருக்கு. அவ்வளவுதான். கிருஷ்ணரை நம்ம வந்து எப்பவுமே நினைவு கூறணுமா? அப்படின்னா என்னது? நம்ம என்ன செயல் பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க எங்கிட்டயே பேசுறீங்க? இல்ல மாதாஜி, மியூட் பண்ணிடுங்க. சோ கிருஷ்ணரை எப்பவுமே நம்ம வந்து நினைச்சுட்டு இருக்கோம். என்ன வேலை பண்ணாலும் இல்ல கிருஷ்ணர் நமக்கு ஏதாவது பொருள் கிடைச்சது, ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கோமா, கிருஷ்ணா ரொம்ப தேங்க்ஸ், எனக்கு வந்து இப்ப நல்ல ஒரு இது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இதெல்லாம் உன் காரணம் தான். எனக்கு வந்து அவ்வளவு அறிவு கிடையாது, எனக்கு அவ்வளவு ஒரு ஸ்மார்ட்னஸ் கிடையாது, இருந்தாலும் நீ எனக்கு கொடுத்தியே ரொம்ப தேங்க்ஸ் அப்படி சொல்லலாம். இல்ல ரொம்ப துக்கத்துல இருந்தாலும் என்ன இப்படி கொடுத்துட்டேன் அப்படி கோவம்லாம் சில பேர்லாம் கோச்சுப்பான். பகவான் பாரு எனக்கு கண்ணிலேயே அவனுக்கு என்ன போயிட்டு இப்படி வதைக்கிறேன், நான் தான் உனக்கு கிடைச்சேன்னா அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம என்ன அனுபவிக்கிறோமோ இதெல்லாம் நம்ம பாஸ்ட் கர்மானால தான் அனுபவிக்கிறோம். நல்லது வந்தாலும் இட் இஸ் பிகாஸ் ஆஃப் அவர் பாஸ்ட் கர்மா, கெட்டது இருந்தாலும் நம்ம பிகாஸ் ஆஃப் பாஸ்ட் கர்மா. ஆனா அப்ப பகவான் எனக்கு தோணுன்னா நிறைய தப்பு பண்றோம், நிறைய பாவ செயல் பண்றோம், அதுல இருந்து விடுதலை கிடைக்கும். அதனாலதான் நாம ஜபம் பண்ணணும். பகவான் வந்து இந்த காலையில இருந்து நாம ஜபம், நீன கலியுக தர்மம் என்னன்னா நாம ஜபம். ஓகே, சோ அது வந்து பண்ணினா என்ன ஆகுனாக்கா, இந்த சின்ன சின்ன சும்மா பேசினே இருக்க ஒரு பூச்சி வரும், நம்ம தெரியாம இப்படி எல்லாம் பண்ணும்போது கையோ ஒரு கொசு பானனே அடிக்கிறோம், சின்ன சின்ன நம்ம கண்ணு கூட தெரியாது அந்த பூச்சியெல்லாம் கூட நம்ம கையால கொண்டுடுவோம், நடந்து போகும்போது எறும்பெல்லாம் நம்ம கொண்டுடுவோம். இதெல்லாம் பாவம் தான், டெஃபினட்டா பாவம். ஆனா சிலது வந்து நம்ம அறியாம பண்ணும்போது என்னன்னா இதெல்லாம் வந்து மாறி கிடைச்சிடும். மாறினா இது அந்த பாவ செயலை நம்ம விடுதலை ஆகும். சோ இது எவ்வளவு ஜன்மமா நம்ம பாவம் பண்ணிட்டு வரோம், அவ்வளவு பாவ மூட்டை இது டன் கணக்குல வச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் இப்ப வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஒண்ணா முடிச்சு ஒரு ஹியூமன் ஃபார்மா வந்திருக்கோம். இப்ப இதுல இருந்து திரும்பி புழு பூச்சியா போகாம இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் பகவான் அங்க போக முடியலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சமாவது பெர்சன்டேஜ் மார்க் வாங்குறதுக்கு பகவானோட நாமமெல்லாம் அடுத்த ஜென்மத்தை திரும்பி ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறந்து இன்னும் நல்லா பக்தி பண்றதுக்கு சின்ன குழந்தையில இருந்து பண்றதுக்கு ஒரு பகவான் அருள் புரியட்டுன்னு தான் வேண்டிக்க முடியும் இல்லையா? சோ கிருஷ்ணரை எப்போது நினைவு கூற வேண்டும், நல்லது இருந்தாலும் சரி கெட்டது இருந்தாலும் சரி. ஓகே, இது ஏதோ ஒரு லெசனுக்கு தான் எனக்கு ஏதோ கெட்டது நடக்கிறது, இதனால எனக்கு ஏதோ ஒரு பாடம் படிக்கிறதுக்கு தான் பகவான் கொடுத்துருக்காரு அப்படி என்னலாம் சம்திங் நமக்கு வந்து சமாதானமா அந்த மாதிரி எண்ணிக்கணும். சோ பகவான ஒரு காலம் நம்ம மறக்கக்கூடாது. சாப்பாடு பண்ணிருக்கோமா, காலையில நல்லா சுத்தமா குளிச்சு
சுத்தமா பண்ணினோம்னா பகவான் கற்பனை. ஏன்னா பகவான் எடுக்க போறாரா ஒண்ணும் கிடையாது. நம்ம மனுஷா எக்ஸ்ட்ராவா 2 பேர் வந்தா கொஞ்சம் ஜாஸ்தி நம்ம வடிக்கணும், சாதம் வடிச்சு கொஞ்சம் ஜாஸ்தி குவான்டிட்டி ஆஃப் சாம்பார்லாம் பண்ணணும். பகவானுக்கு அது சின்ன ஒரு கப்பல இப்படி வச்சு நமஸ்காரம் பண்ணா கூட போகும். ஒரு பழம் ஒண்ணு இல்ல, அதான் 9th சாப்டர்ல வருது 9.47 என்ன நம்பர் தெரியல, 9. ஏதோ நம்பர் 47 நினைக்கிறேன். பத்திரம் புஷ்பம் பலம் 9.26 Mathaji. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. சோ அதுல என்ன பத்திரம் புஷ்பம் பலம் என்ன கேக்குற, பத்திரம் ஒரு இலை அப்படின்னா எனக்கு துளசி தான். வெறும் துளசி இலையை வச்சு நமஸ்காரம் பண்ணா கூட ரொம்ப யூ வில் பி ஹாப்பி. பத்திரம் புஷ்பம் இல்ல ஒரு பூ, வேற ஒண்ணும் கிடைக்கல எங்க வீட்டுல. இன்னைக்கு நாங்க வந்து சமைக்கல, வெளியில போறோம். சரி ஒரு பூ, நம்ம பூச்செடியில இருந்து ஏதாவது இருக்கா வைக்கலாம், இல்ல கீழே நம்ம காம்பவுண்ட்ல ஏதாவது இருக்குன்னா அந்த பூவை வச்சு கூட நமஸ்காரம் பண்ணலாம். ஆனா தினமும் பண்ணணும். ஓகே, அதாச்சும் பத்திரம் புஷ்பம். அதுவும் இல்லை, பழம் ஏதாவது இது ஃப்ரூட் இருந்ததுனாக்கா ஓகே. பூவெல்லாம் கிடையாது, இங்க எல்லாம் பால்கனியும் கிடையாது, கீழே மரமும் இல்ல, ஒண்ணும் இல்ல. பழம் இருக்குன்னா பழம் எப்படி நம்ம வீட்டுல வாங்குவோம் இல்லையா, அது வைக்கலாம். அதுவும் இல்லை, அன்னைக்கு பழமும் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம், பத்திரம் புஷ்பம் பழம் தோயம். தோயம்னா என்னது, தண்ணி. ஒண்ணும் இல்லைன்னா ஒரு தண்ணி இல்லாம ஒரு வீடு இருக்காது இல்லையா, அந்த தண்ணியாவது ஒரு கிண்ணத்துல வச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி, இந்தாப்பா நான் உங்களுக்கு ஆஃபர். இதெல்லாம் தேங்க்ஸ் கிவிங். இல்ல பகவானுக்கு தண்ணி தாய்க்கிறது ஃப்ரூட் வேணாம்னு கேட்கறாரா, ஒண்ணும் இல்ல. நம்ம ஒன்லி வாட் எவர் வி ஆர் ஆஃபரிங், நம்ம என்ன கொடுக்கறோமோ டிவோஷனோட, எனக்கு நீ கொடுத்துருக்குப்பா நிறைய, நீ கொடுக்குற நான் ஒரு பங்கை நான் உனக்கு கொடுக்குறேன், ரொம்ப தேங்க்ஸ், எனக்கு கொடுத்ததுக்கு நீ ரொம்ப தேங்க்ஸ். இட்ஸ் ஒன்லி தேங்க்ஸ் கிவிங் பிரேயர் தான். நம்ம வந்து கொடுத்து நமஸ்காரம் பண்ணி அதை நம்ம சாப்பிட்டோம்னா இட் பிகம்ஸ் பிரசாதம். ரொம்ப சிம்பிள் வே ஆஃப். இதெல்லாம் ISKCONல வந்து தே மேட் இட் வெரி சிம்பிள். சோ அது வந்து ஏன்னா அதனால என்ன இதுல கொடுத்துருக்காங்கன்னா மறக்கவே கூடாது. பகவான் வந்து நம்ம ஒரு நாளும் மறக்கக்கூடாது. இப்ப அது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள அனைத்து விதிகளும் தடைகளும் இந்த 2க்கும். அப்ப சாஸ்திரங்களில் நிறைய விதிமுறை எல்லாம் கொடுத்துருக்கா. அதுவும் இட் இஸ் சேயிங் த சேம் திங். பகவானை மறக்காதீங்க, என்ன வேலை பண்ணாலும் பகவானை நினைச்சுட்டு பண்ணுங்க. எந்த வேலை பண்ணாலும் இல்லை, நம்ம பிளான் பண்றோம் எங்கேயோ போறதுக்கு, நம்ம பிளான் பண்ணாலும் பகவானே நடத்தி கொடுப்பா அப்படின்னு. நடக்கல அப்படின்னா என்ன நினைக்கணும், அப்பா நடக்கலையா, சரி அதனால என்ன, எனக்கு ஏதோ இது ஆபத்து வர இது இருந்திருக்கு, ஆபத்து வராப்புல இருந்திருக்கு, அதை வந்து தடங்களை நீக்கிறதுக்கு அந்த நான் வந்து அதுல மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னை வந்து அனுப்பல. அந்த மாதிரி ஏதோ சம்திங் ஒரு சமாதானம். எப்பவுமே பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்ததுன்னா அதுதான் வரும் மனசுல. we will never get angry. நம்ம கோவம் வர பத்தி அந்த இவ்வளவு பிளான் பண்ணேனே, நீ நம்ம யாரும் பிளான் பண்றதுக்கு, நம்ம சொல்லி அவர் கேட்கறது, அவர் சர்வெண்ட் இல்லையா, நம்ம தான் சர்வெண்ட். we are all the servitors. we are ever servitors தான். நம்ம தான் வந்து பகவானுக்கு வந்து சேவை பண்ணுமே தவிர, நான் சொல்லி பகவான் கேட்கிற அந்த லெவல்ல நம்ம இன்னும் அவ்வளவு பெரியவாள் ஆகல. நம்ம என்னைக்குமே பெரியவாள் ஆக முடியாது. so we have to be ஒரு ஹம்பிளா. இது போல எனக்கு ஒரு ஸ்லோகத்தை கூட வந்து நான் சொன்ன போல ஜஸ்ட் ஹம்பிளா கேட்கணும். எனக்கு இது ஆசை இருக்கு, உங்களுக்கு விருப்பம் இருந்தா எனக்கு கொடுங்க. அந்த மாதிரி தான் அவர் பர்பட்ல எழுதியிருக்காரு பிரபுபாதா. அந்த மீனிங்ல அப்படிதான் வந்து, உங்களுக்கு விருப்பம் இருந்தா அர்ஜுனா அப்படி சொல்ற, எனக்கு விஸ்வரூப தரிசனம் பாக்குறதுக்கு 10th சாப்டர்ல வந்து எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும் உங்களோட அந்த விஸ்வரூப தரிசனம் பாக்குறதுன்னு. ஆனா உங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருந்தது, நான் பார்க்கணும்னு உங்களுக்கு இச்சை இருந்ததுனாக்கா, உங்களுக்கு அப்படி தோணினா எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அருள் கொடுங்க. சோ தட் நான் வந்து உங்களோட அந்த மாதிரி ரூபத்தை எனக்கு பார்க்கணும், உலகளாவிய ரூபத்தை எனக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்றேன். சோ அந்த மாதிரி ஹம்பிளா எப்படி எனிதிங் நம்ம வந்து பகவானே எனக்கு அந்த ஒரு தகுதி இருந்தா கொடுங்கப்பா, எனக்கு ஆசை இருக்கு, எனக்கு தகுதி இருந்தா நீங்க கொடுங்க அப்படின்னு வேண்டினா என்ன ஆகும், கிடைக்கலனாலும் என்ன, எனக்குதான் தகுதி இல்லை அதான் அவர் கொடுக்கலன்னு ஒரு சமாதானம். So we should never ever forget பகவான். நம்ம பண்றது இல்ல, அதனாலதான் இங்க வந்திருக்கோம். நம்ம இதெல்லாம் படிக்கிறோம்னாக்கா என்னது, பகவானை நம்ம நம்புறோம். அது நம்ம வந்து பகவானை இது மறக்கலன்னு தான். இது ஜஸ்ட் ஒரு ஜெனரல் இது கொடுக்குறாங்க. அடுத்தது யாரு படிக்க போறீங்க மாதாஜி? நான் படிக்கிட்டா? படிங்கோ எல்லாரும். கிருஷ்ணரை எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்கும் வகையில் ஒருவர் செயல்பட வேண்டும். மேலும் கிருஷ்ணரை மறக்கச் செய்யும் செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பது முடிவு. இந்த 2 கொள்கைகளும் கிருஷ்ண உணர்வின் அடிப்படை பின்னணியை உருவாக்குகின்றன. நோக்கம் ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலா 22.113. நோக்கம்னா இது பர்பட் மாதாஜி, எனக்கே தெரியும். நான் அப்புறம் டிரான்ஸ்லேஷன் பண்ணுவோம் நோக்கம்ல வருதே அப்படின்னு. பர்பட்டுக்கு தான் நம்ம எப்பவுமே பர்பட் தான் சொல்லுவாங்க. தமிழ்ல பேசினாலும் பர்பட் தான் சொல்லுவோம். அது வந்து தமிழாக்கம், தமிழ் டிரான்ஸ்லேஷன் இஸ் நோக்கம். So I don't want to change.
அப்போ கிருஷ்ணரை எப்போதும் நினைவில் வைத்திருக்கும் வகையில் ஒருவர் செயல்பட வேண்டும். ஒரு புது துணி வாங்கினோமா, தீபாவளிக்கு மாத்திரம்தான் பகவான் முன்னாடி வச்சு மஞ்சள் எல்லாம் வச்சுன்னு போட்டுக்கணும் அப்படி இல்ல. நார்மல் டேஸ்லயே நம்ம ஏதாவது வாங்கினோம், பர்த்டேக்கு வாங்கினோம், இல்ல சும்மா போனோம் யாரோ வாங்கி கொடுத்தா, புதுசு வாங்கி கொடுத்தாலும் அதையும் பகவானுக்கு முன்னாடி வைக்கலாம். தினமுமே பகவான் நம்ம என்ன சாப்பிடுறோமோ பகவானுக்கு முன்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ணி, அதுக்கெல்லாம் வழக்கு ஏற்றி திரும்பி ஆரத்தி காட்டி எல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ஜெஸ்டர். பகவான் எனக்கு கொடுத்திய தேங்க்ஸ் பகவான்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுட்டு ஒரு நமஸ்காரம் போடுறதுல we are not going to lose time also. இப்ப சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஏதாவது போட்டுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல எங்கேயாவது போறோம்னா கூட பகவானை நம்ம பகவானே அப்படின்னு. சரி, ஒரு இடத்துல வந்து இப்போ வெளியூர்ல இருக்கா, வீட்டுல நம்ம வைஃப் குழந்தை எல்லாம் இங்க இருக்கா, அவள் சாப்பாடே ஆபீஸ் கேன்டீன் இல்ல ஹோட்டல்ல இருந்தா சாப்பிடணும், என்ன பண்ண முடியும்? அப்ப அவளெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணாதுக்கு சாப்பிடும்போது எல்லாம் பாவம் தான் பண்றாளா? இல்ல. அப்போ என்ன பண்ணலாம்னா பிளேட்ல வந்துடும் இல்லையா? பிளேட்ல வந்தப்போ மனசார வேண்டிட்டு விடணும், பகவானே என்னோட பிளேட்ல வந்திருக்கு, சாப்பிடறதுக்கு முன்னாடி பகவான் வேண்டிட்டு இதை உங்களுக்கு ஆஃபர் பண்றேன் அப்படின்னு நினைச்சுட்டு சாப்பிடலாம். அந்த மாதிரி அந்த ஒரு எண்ணம் வந்ததுனாக்கா எங்க போனாலும் நம்ம வந்து we can ஒரு மனசு நமக்கு திருப்தியா இருக்கும். அண்ட் will not be committing sin. மெயினா நம்ம வந்து பாவர் செயல் பண்ண முடியலன்னா இது நட்சல்ல அது சொல்லலாம். அப்ப கிருஷ்ணரை எப்போ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 2 குழந்தை கிருஷ்ண உணர்வின் அடிப்படை பின்னணியை உருவாக்குகிறது. இதெல்லாம் ஒன்லி இந்த பேசிக் எல்லாம் தான் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் யார் இப்போ நெக்ஸ்ட் நான் படிக்கிறேன் மாதாஜி. இந்த ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க மாணவர்களைப் போலவே சில சமயங்களில் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட சதாச்சார கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அது முக்கியமில்லை. அவர்கள் அர்ப்பணம் செய்ததால், கிருஷ்ணருக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்ததால் அவர்கள் சாதுக்கள். அவர்களுக்கு கிருஷ்ணரை தவிர வேறு எந்த தொழிலும் இல்லாததால் அவர்களுக்கு சாதுவின் மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை SB 7.7.3031 செப்டம்பர் 12, 1971 மும்பாசா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் மெயினா பிரச்சாரம் பண்ணது எங்க? ஃபாரின்ல போய் பண்ணியிருக்கா. அவளுக்கு அது மெயினா யாரு? ஃபாரின்னாக்க நம்மள மாதிரி நார்மல் ஃபேமிலி பீப்புள் கூட இல்ல, எல்லாம் ஹிப்பீஸ் மாதிரி. குடிக்க மாட்டா, வீட்டுல இருந்து வெளியில போயிருப்பா, அந்த போதை பொருள் எல்லாம் எடுத்துட்டு அவ மயக்கத்துல இருப்பா, அந்த மாதிரி உள்ளவாள் அவளெல்லாம் தான் திருத்திருக்காரு. சோ அவளுக்கு வந்து கலாச்சாரம் அவங்க வந்து மோஸ்ட்லி அவங்களுக்கு கலாச்சாரம் இல்லை. சொன்னா அங்க இருக்கிறவாளுக்கே கோவம் வந்துடும், அது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்பா. பட் நம்மளோட இங்க இருக்கிற கலாச்சாரம் அங்க கிடையாது. இவர் இங்க உள்ளவர் அது வைஷ்ணவைட் கல்ச்சர் இதை கொண்டு போய் அங்க சொல்லிதான் அவளுக்கு புரியவே புரியாது. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, அவன் நம்ம கலாச்சாரம் எல்லாம் அப்சர்வ் பண்ணலாம். அவர்கள் அர்ப்பணம் செய்ததா, அர்ப்பணம்னா இது நம்ம அது ஓகே நான் படிக்கிறேன், என்ன இப்ப என்ன நீங்க என்ன சொல்றீங்க, நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரா இல்லையா? அட்லீஸ்ட் கம், இவங்க என்ன சொல்றாரு அதை கேட்கறது சரி, அது போல நாங்க ஃபாலோ பண்றது ரெடியா இருக்கோம். ரெண்டு சில பேர்ல கொஞ்சம் பண்றதுக்குன்னு வராளே, சோ அவளை மதிக்கணும். அவளும் சாதுதான். ஏன்னா சாதுன்னா என்னது, பாவம் வந்து இல்ல, தேர் ஆல்சோ நல்ல செயின்ட்லி பீப்புள் தான். ஏன்னா அந்த இப்ப நம்ம எல்லாருமே இப்ப நம்மளோட எக்ஸாம்பிள் எடுக்கலாம். நம்ம எல்லாரும் இந்த ஒரு கிளாஸ்க்குன்னு வரோம்னா என்னது, குளோபல் இப்ப டிவி சீரியல் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இது யார் பண்ணிட்டு இருக்கா, அந்த சீரியல் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறவள எத்தனை பேர் இருக்கா. ஆனா நம்ம என்ன நினைச்சது, இல்ல என்ன ஒரு கிளாஸ் என்ன ஒரு வாட்டி தானே என்னதான் நடக்கிறது, இதை பாக்கலாமே இன்ட்ரெஸ்டோட வரோம். ஏன் நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்க பாக்குறோம், அவ்வளவுதான். அந்த ஸ்டெப்பே வைக்கல. சோ நம்மளும் இந்த சாதுக்களோட அந்த இதுலதான் வரும். ஆனா ரொம்ப அவாள மாதிரி ஹைலி செல்ஃப் ரியலைஸ்டு பீப்புள்லாம் அண்ணா ஆக முடியாது நம்மளால இந்த லெவல்ல. பட் அட்லீஸ்ட் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதே போல ஃபாரின் இது அமெரிக்காலாம் இவர் போனோன்னு அங்க அவளையெல்லாம் இது பண்ணும்போது அவளையெல்லாம் ஃபுல்லா முக்குடுமே வச்சுக்கோ, அவங்க பஞ்சகச்செல்லாம் கட்டிக்கோ, நான்வெஜ் சாப்பிடாதே, அனியன் கார்லிக் சாப்பிடாதே, டீ காஃபி குடிக்க, இப்படி எல்லாம் சொன்னா அவ என்ன பைத்தியமா அப்படிங்கிற ஓடியே போயிருப்பான். சோ அவர் வந்து இட் வாஸ் வெரி லீனியன்ட் டுவர்ட்ஸ். சரி குடிக்கலையா, ஓகே, அவ அந்த போதை பொருள் எல்லாம் சொல்றேன், ஓகே, ஆனா நான் வந்து பஜன் பண்ணும்போது இங்க வாங்குவோம், அப்ப வருவா. ஏன்னா அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஈர்ப்பு இருக்கு. ஏன்னா பேசிக்கலி என்ன, நமக்கு இப்ப 18 days கோர்ஸ் பண்ணனாலும் தெரியும் என்னன்னாக்கா உள் சுத்தம்லாம் சொல்றோம் இல்லையா, உள்ள என்ன இருக்கு, நம்மளோட உள்ளனா நம்ம தான் அது ஆத்மா. இந்த ஆத்மா வந்து எங்கேருந்து வந்திருக்கோம், நம்ம எல்லாரும் எங்கேருந்து வந்திருக்கோம், பகவான்கிட்ட தான் வந்திருக்கோம். சோ நம்ம ஆத்மா ஏங்குறது, நம்ம எப்ப திரும்பி போவோம் அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணா என்ன ஆகும், யூ ஃபீல் ஒரு மாதிரி ஒரு ஆனந்தம், ஒரு மாதிரி நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஃபீலிங் அந்த மாதிரி வரும். சோ ஏன் அந்த மாதிரி வருது, பிகாஸ் உள்ள அந்த ஆத்மா இஸ் கெட்டிங் ஹாப்பி. இந்த ஆத்மா ஹாப்பி ஆகும்போது நமக்கும் அந்த ஒரு நல்ல ஃபீலிங் வருது. ஏன்னா இட் இஸ் வெயிட்டிங் டு கோ பேக் டு காட் ஹெட் இல்லையா. அப்ப நம்ம வந்து இந்த இது அப்ப அந்த எல்லா மோஸ்ட்லி எல்லாருமே மோஸ்ட்லி இல்ல எல்லாருமே நம்ம அங்கிருந்தா வந்திருக்கோம், எல்லாருக்கும் போகணும் தான் இருக்கு. பட் அங்க கலாச்சாரம் அந்த மாதிரி அவளோட இன்னும் யாரும் எடுத்து சொல்லல, ஒண்ணும் இல்ல. சோ தே லெட் தேர் ஓன் லைஃப். இப்ப மாதிரி அவ வந்து போதை பொருள், அந்த போதை பொருளை சாப்பிட்டு அவள் என்ன கிடைக்கிறது, ஆனந்தம்.
தேர் இன் தியர் ஓன் டிரான்ஸ், அவளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு, அதனாலதான் அவ சாப்பிடுறான். பட் அந்த வழி தப்பு வழின்னு யாரும் எடுத்து சொல்லல. சொன்னாலும் கேட்கிற அந்த மாதிரி கல்ச்சரும் கிடையாது அவளுக்கு. என்ன 16-18 வயசுல அவளாம் வீட்டை விட்டு போயிடுவா. அம்மா அப்பா தனியே. சோ மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே அவளுக்கு தான். ஏன்னா அம்மா அப்பா தனியே இருப்பா. வருஷத்துக்கு ஒருக்கா பூ வாங்கி கொடுத்து கிஃப்ட் வாங்கி கொடுத்து மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே. நமக்கெல்லாம் இல்ல, தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா அத்தை எல்லாரும் ஒரே வீட்டுல இருப்பாங்க. நமக்கு என்ன ஃபாதர்ஸ் டேன்னா மதர்ஸ் டே டெய்லி பாக்குறோம் அம்மா அப்பாவை, டெய்லி அவள்கிட்ட கொஞ்சம் பேசுறோம், அடிச்சுக்கிறோம், சண்டை போடுறோம், எல்லாம் நமக்கு இங்க. சோ ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே நமக்கு இட் இஸ் நாட் தேர் ஃபார் அஸ். இதெல்லாம் அவளுக்கு. சோ என்ன சொல்ல வரேன்னா, அவ வந்து அந்த ஹிப்பிஸ் அவளுக்கு வந்து அவளெல்லாம் திருத்தும் போது அவ அட்லீஸ்ட் அவ வந்து என்னதான் இவர் சொல்ற கேட்க வர அந்த போதை பொருள்ல அந்த டைம்ல இவர் வந்து பஜனை பண்ணும்போதும் அதுக்கப்புறம் லெக்சர் கொடுக்கும்போது அவன் வந்து கேட்டுட்டு இருப்பான். அது ஆயாச்சு, லெக்சர் முடிஞ்சாச்சு அப்படின்னா நைவேத்தியம். இவன் வந்து இந்த பிரசாதம் சாப்பிட்டாச்சா திரும்பி போயிடுவான். திரும்பி அந்த போதை பொருள் சாப்பிடுவா. அவளோட லைஃபே இதுதான். ஃபார் தெம் வித்தவுட் தட் how can that be possible அப்படின்பா. சோ ஓகே, ஆனா அவளையும் பொறுத்து பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், அட்லீஸ்ட் they are coming. அவளை வந்து ஏத்துக்கணும். ஏன்னா அவளும் சாது குரூப்லதான் இருக்கா. சாதுன்னா என்னது, டிவைன். அவளுக்குள்ள ஒரு இது இருக்கு. ஏன்னா எல்லா சொல்லும் நல்ல we are all superior energy of God. பகவானோட அம்சம் தான் நம்ம அப்படி படிக்கிறோம் இல்லையா. நம்ம பகவானோட வந்து பகவானோட தீயோட பொறி தான் நம்ம, தீப்பொறி. அப்புறம் அவ்வளவு ஒரு தீக்கு எவ்வளவு ஒரு சுடுமோ அந்த தீ பொறியிலும் அந்த சூடு இருக்கும் இல்லையா. ஒன்லி குவான்டிட்டி வைஸ் we may be little, ஒரு சின்ன பொறி தான். குவான்டிட்டி பகவானோட அவ்வளவு பெரிய அம்சம் இருக்குன்னா அதுலயே நம்ம ஒரு சின்ன பொறி தான். இருந்தாலும் we are all the superior energy of God. அதனால எல்லா ஆத்மாக்களும் வெயிட் பண்றது. they are all happy to listen to பகவான். அதனால இதுல என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அவளெல்லாம் கூட அவளை ஏத்துக்கலாம். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது படிக்க வராளே, இப்ப அவளை ஏத்துக்கணும் அப்படி. நெக்ஸ்ட் பீஷ்ம தேவரோட கொடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் யார் படிக்கிறா? மாதாஜி, பிரபுஜி, யாராவது சம்படி? கிருஷ்ணமூர்த்தி. ஹரே கிருஷ்ணா. பீஷ்மே தேவா அங்கு கூடியிருந்த அனைத்து பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த ஞானிகளை வரவேற்றார். ஏனென்றால் அவர் நேரம் மற்றும் இடத்திற்கு ஏற்ப அனைத்து மத கொள்கைகளையும் முழுமையாக அறிந்திருந்தார். ஹரே கிருஷ்ணா. வரவேற்றார். நானும் ஒரு 2 வாட்டி படிச்சு பார்த்தேன்னா இங்கிலீஷ்ல போட்டு he received and welcomed them. அவ ரெண்டுத்துக்கும் ஒரே வேர்டு தான் கொடுத்துரு. சரி, நமக்கு அதுக்கு மேல எல்லாம் தமிழ் எல்லாம் கரெக்ஷன் பண்ண தெரியாது. So I just left it like that. ஒரே வாட்டியா வரவேற்றார்னு போட்டிருக்கலாம். பட் இங்க வந்து பீஷ்மதேவா received and welcomed all the graces. இப்ப அவர் வந்து இரக்கம் தருவாய் இல்லைன்னா அவருக்கு அந்த ஒரு இது இருந்தது இல்லையா. அவர் எப்போ நினைக்கிறாரோ அப்பதான் வந்து அவருக்கு உசிர் போகும். அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு பிளஸ்டு சோல் அவர். சோ வந்து அவருக்கு என்னன்னாக்க வெயிட் பண்ணியிருந்தார். கிருஷ்ணா மூஞ்சி பார்த்த அப்புறம் தான் நான் உசிர விடுவேன் அப்படின்னு. இந்த சண்டையெல்லாம் முடிச்சு எல்லாம் ஆனப்பறம் அது வரைக்கும் அம்பு படிக்கலையே இருந்திருக்காரு. அப்ப அவர் மாத்திரம் வரலையா, அதுக்கப்புறம் எவ்வளவு சேல்ஸ் எல்லாம் பெரியவாள்லாம் வந்து எல்லாரையும் பார்த்துட்டோம். சோ அவர் எப்படி அங்க கூடியிருந்த அனைத்து பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த ஞானிகளை வெல்கம் பண்ணி, ஏனென்றால் அவர் நேரம் மற்றும் இடத்திற்கு ஏற்ப அனைத்து மத கொள்கை எல்லாம் அந்த இடம் எப்படி மத கொள்கைகள் ஒவ்வொருத்தர் ஃபாலோ பண்றான். நோ ப்ராப்ளம், எனக்கு அவளெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் வந்து உயிரன் மேம்படுகிறார். சோ இந்த டாபிக்ல இப்ப நம்ம என்ன படிக்க போறோம்னாக்கா, இது டைம் அண்ட் பிளேஸ், தேச கால விபாகவை அதை பத்தி படிக்கணும் பிரிவு. அப்ப இதுல இருந்து நம்ம அந்த டிஃபரன்ஸ் பார்க்கணும். ஓகே, இது வந்து வேற என்னது? நெக்ஸ்ட் யார் படிக்க போற மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் படிங்க. எல்லாருக்கும் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் எவ்வாறு சரி செய்வது என்பது மதவாதிகளுக்கு நன்றாகவே தெரியும். உலகின் அனைத்து பெரிய ஆச்சாரியர்கள் அல்லது மத போதகர்கள் அல்லது சீர்திருத்தவாதிகள் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் மத கொள்கைகளை சரி செய்து தங்கள் பணியை நிறைவேற்றினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒவ்வொருத்தர் ஒரு மத கொள்கையெல்லாம் கொண்டு வந்திருக்கா. ஒரு புத்தா வந்தார், he has a different concept, இதுதான் ஃபாலோ பண்ணோம். ஜீசஸ் கிரைஸ்ட் வந்தார், அவர் துன்பப்பட்டார், எல்லாம் ஆச்சு. he was not a Christian at all. அவர் ஜூயிஷ், அவர் ஜூஸா தான் இருந்தார். ஐ திங்க் ஜூஸ் நினைக்கிறேன்னா, பட் he created ஒரு கல்ச்சர், ஒரு ரிலீஜன் இல்லையா, அந்த மாதிரி. பட் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. அவள்லாம் ஒரு பண்ணினதுக்கு ஒரு காரணம். சங்கராச்சாரியர் வந்தார், அவர் அத்வைத பிரின்சிபலை கொண்டு வந்தார். ஏன்னா அதுக்கு முன்னாடி யார் இருந்தா, அதுக்கு முன்னாடி இவர் புத்தா, ஆமா, அதுக்கு முன்னாடி என்னது எல்லாம் வேதத்துல வந்து கொடுத்திருக்கா.
என்ன யஜ்யம் பண்ணாலும் உங்களுக்கு வேதத்தை கொடுத்துருக்கு. ஒரு நம்ம ராமாயணத்துல பார்ப்போம், புத்திரகாமேஷ்டி யாகம். புத்திரகாமேஷ்டி யாகம்னு என்னது? இந்த மாதிரி யஜ்யம் பண்ணிட்டுனா உங்களுக்கு புத்திரம் கிடைக்கும். கிடைச்சா அதுக்கப்புறம் என்னது? இந்த ராஜசூய யாகம், அஸ்வமேத யாகம், அஸ்வமேத யாகம். இப்படி ஒன்னத்துக்கும் அந்த யாகம் பண்ணினா அதுக்கு ஒரு பலன் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்புறம் என்ன எடுத்துனாக்கா, இந்த பலனுக்கு வேண்டியே எல்லாரும் பலன் பாப்பா ஃபர்ஸ்ட். இப்போ நம்ம நிறைய பேர் இந்த மாதிரி தான் பண்ணுவா. கனகதார ஸ்தோத்திரம் படிச்சதுனாக்கா கோல்டா வரும்னு சொல்லிட்டு அதுக்குன்னே கனகதார ஸ்தோத்திரம் படிப்பா. அது யாருக்கு அவர் சங்கராச்சாரியார் சொல்லி எதனால வந்து அப்படி கணக்கணக்க இது கோல்டு தார கணக்க தாரானா இது தாரையா மழை மாதிரி பெஞ்சுதான். அது அவர் சொல்லியிருக்காரு. அவ்வளவு அவர் பவித்திரம். அதனால அவர் சொன்னதுனால அது இஃபெக்ட் இருந்தது. யாருக்கு சொன்னார்? அவ்வளவு பரம ஏழை, அந்த அவர் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இருக்கல, அதனால சொன்னதுன்னா அது ஒரு இஃபெக்ட். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சா நமக்கு நல்லதுன்னா எனக்கு பணம் வரும், நிறைய கனவு கோல்டா வரும்னு நின்று படிக்கணும். இதுதான் நம்ம இந்த கலியுகத்துல என்ன எடுத்துன்னா, we have just seen only the fruits. That is very much wrong. அதோட இஃபெக்ட் என்னது அதை பார்த்து நம்ம வந்து ஒன்று பண்றோம். அப்படி நம்ம பகவத்கீதா எல்லாம் படிக்கணும்னு படிச்சா ஐ ஃபீல் நைஸ். ஓகே, இது பக்திக்கு சதாச்சாரம் இருக்கா, இதுல என்னதான் இருக்கு, சரி இது கேட்டுன்னு நல்லா இருக்கு, ஐ ஃபீல் நைஸ் அப்படி நினைச்சுன்னு படிக்கிறமே தவிர இது படிச்சா எனக்கு இது வரும், அப்ப இது வரத்துக்கு நான் என்ன படிக்கணும் அப்படி இருக்கக்கூடாது. ஆனா ஜெனரல் பப்ளிக்கோட மென்டாலிட்டி என்ன எடுத்தப்போ, வேதத்துல இப்படி எழுதிருக்கா, இது பண்ணினா இது கிடைக்குமா, எனக்கு இது வேணும், அப்ப என்ன பண்ணணும், சரி இந்த யாகம் பண்ணுமா, பண்ணலாம். அஸ்வமேதனா இருந்து குதிரையெல்லாம் அதுல போகணும். அப்ப அஸ்வமேத யாகம்லாம் பண்ணும்போது என்னன்னாக்கா, அந்த குதிரைகள் எல்லாம் அந்த இதுல யஜ்ஞத்துல போடும்போது அந்த குதிரைகளுக்கு மோட்சமே கிடைச்சிருக்கு. அதுக்கு என்ன ப்ரூஃப்னா, அது அவளோட அந்த சொல்லு. ஏன்னா அவ வந்து அவ்வளவு தபஸ் பண்ணிடுவா, தபஸ்விதான் இதெல்லாம் யஜ்ஞம் எல்லாம் பண்ண முடியும். கரெக்டா அந்த வேர்ட்ஸ் வந்து கரெக்ட். இப்ப நம்மள டிரான்ஸ்லேட் ஸ்லோகாலாம் சொல்றோம், எல்லாம் தப்பா தான் நம்ம சொல்றோம். கரெக்டா உச்சரிப்பு இருக்கணும். அது பண்ணினா இஃபெக்ட் இருக்கும். அப்படித்தான் பண்ணமா, அப்ப நம்ம எல்லாம் பண்ணவே இந்த ஸ்லோகா படிக்கவே கூடாது அப்படி இல்லை. ஒரு ஃபுல் இஃபெக்ட் வரணும்னா அது கரெக்டா படிச்சாதான் அதோட இஃபெக்டே வரும். நம்ம சும்மா ஸ்லோகம் இஸ் நாட் ஜஸ்ட் ஒரு ரீடிங் போயட்ரி இல்லையா, இட் இஸ் அவ்வளவு வந்து அதுல வந்து என்ன மீனிங் இருக்கு அண்ட் இட் இஸ் வெரி எஃபெக்டிவ். சோ நம்ம அந்த இது என்ன இப்போ அவெல்லாம் எப்படின்னா ரொம்ப தபஸ்லாம் பண்ணினதுனால அவ அந்த ஸ்லோகம்னு சொல்லும்போது அவ்வளவு எஃபெக்டிவா இருக்கும். அந்த யஜ்ஞத்தை போடுற எல்லாம் அந்த உயிர் இதெல்லாம் குதிரையா இருக்கட்டும் whatever எல்லாத்துக்கும் வந்து இது மோட்சம் கிடைக்கும். அண்ட் இட் இஸ் ப்ரூவ். they believed and it was happening. நம்மள மாதிரி உள்ளவங்க சரி அவ பண்ணாலும் இப்ப நானும் பண்றேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு, ஏன்னா எனக்கு அதுல இஃபெக்ட் வேற என்னவோ கிடைக்கிறது, அதனால நான் பண்றேன்னு ஆரம்பிச்சுட்டேன். சோ அது வந்து அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்தார்? புத்தர் வந்துட்டு இல்ல இதெல்லாம் வேதம் எல்லாம் இல்லவே இல்லை, நோ வேத அட் ஆல், எல்லாம் பொய்யாக்கம், வேதால சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு இவ சொல்றாங்க. அது மாதிரி ஒண்ணுமே கிடையாது, வேதமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஒண்ணு பிரச்சாரம் பண்ணிட்டார். அப்ப அவரை ஃபாலோ பண்ணிட்டு பீப்புள் ஆர் தேர். யாரோ ஒருத்தர் பெரிய அந்த பகவத்கீதையிலே கொடுத்துருக்கேன், ஒரு பெரிய ஒரு இதுல வந்து ஒரு ஆள் நல்ல ஃபேமஸான ஆள் ஏதாவது சொன்னார்னா அவளை பின்பற்றிட்டு போவான். அது என்ன ஸ்லோகன் நம்பர் இதெல்லாம் நான் அவ்வளவு மெச்சூர் ஆகல, பட் இந்த மீனிங் வச்சு நான் சொல்றேன். ஜெனரல் பப்ளிக்கோட மென்டாலிட்டி இதுதான். யாரோ ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி ஏதாவது பண்ணினா we will follow that. ஒரு ஹீரோ நல்ல ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணா நம்மளும் அது போல பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் ஒரு இது இல்லையா அப்படி. சோ வந்து அப்படி புத்தர் அப்படி சொல்றாரா, இது இல்லையா, அப்ப என்ன என்னது வேதம்ங்கிறது ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டாங்க. இப்போ புத்திசம்ல என்னது வேதம். காலம் அந்த மாதிரி ஒரு பீரியட்ல வந்து எல்லாரையும் டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்கு தான் அவெல்லாம் வந்து அவதரிச்சு இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கா. அப்ப என்ன வந்து அதுக்கு அடுத்து சங்கராச்சாரியம் வந்து இல்ல இருக்கா, வேதம்ங்கிறது இருக்கு, ஆனா பகவானும் இருக்காரு, நீங்க தான் பகவான். ஏன்னா பப்ளிக் அந்த ஜெனரல் பப்ளிக் என்ன எடுத்துன்னா வேதம் தான் இல்லையா, இப்ப எல்லாம் நான் தான் கடவுளை நான் கடவுளானோம் அப்ப நான் பண்றதுனே வேதம் இல்லை. there is no rules how to observe, என்னெல்லாம் எப்படி இருக்கணும்னு ரூல் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வேதம் இருந்தா தானே ரூல்ஸ் இருக்கு. அது இல்லைன்னா நானே வந்து எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு. அப்ப இப்படி பகவான் எப்படி நம்புறது, நானே கடவுள் ஆகலாமே அப்படி இப்படின்னு எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன். அப்ப இவர் வந்து சங்கராஜ் ஆமா கரெக்ட், நீங்க தான் கடவுள், உங்க உள்ள இருக்காரு. இப்ப பிரபுபதா தானே சொல்றார், உள்ள வந்து இது நம்ம பரமாத்மா ரூபமா கிருஷ்ணர் இருக்காருன்னு சொல்றாரு. அவரு அதுங்கிறார் தத்துவம் அசி, நீங்க எதை பகவான் நினைக்கிறோம் அது உங்ககிட்டயே இருக்கு அப்படி. ஓஹோ அப்படியா, ஓகேன்னா ஜெனரல் பப்ளிக் நம்ம வந்து நம்மள மாதிரி மூடர்கள், நம்ம எல்லாரும் மூடர்கள் தான். நமக்கு என்ன ஆயிடும்னா ஒரு இதுல வேலை பண்றோம்னாக்கா எவ்வளவு நாள் தான் இவங்களுக்கு கீழே நம்ம வேலை பண்றது, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பாஸ்
நான் சொல்லி இவாள்லாம் கேட்கிறப்ப அந்த பொசிஷன் எப்படி வரும்? எப்ப இவனுக்கே சலாம் அடிச்சிருந்தா எனக்கு கீழே ஒரு 4-5 பேர் இருக்குனாக்கா அவ எனக்கு சலாம் அடிப்பா, நான் சொல்லப்படி அவளாம் கேட்பான். அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த ஒரு இது வந்துடும், எனக்கு ஒரு பவர் வேணும் அந்த மாதிரி. சோ அப்போ பகவான் ஆறதுக்கு எல்லாருக்கும் இச்சை இருக்கு, பகவான் அப்படின்னு ஆக முடியாது, இருந்தாலும் எல்லாரும் எனக்கு வந்து சலாம் அடிக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த காலகட்டத்துல சங்கராச்சாரியர் என்ன சொன்ன, இல்லை எல்லாருக்குள்ளயும் பகவான் இருக்கார், நீங்க பகவான் வித்தியாசப்படுத்தி பார்க்காதீங்க, உங்களுக்குள்ளே பகவான் இருக்கார். அப்ப தத்துவமசி அப்படி ஓஹோ அப்படியா. அப்புறம் அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா, நான் தான் பகவான், நான் தான் பகவான், நான் தான் கடவுள் அப்படின்னு. அதுவும் தப்பு. ஒரேடியா நான் தான் கடவுள் என்னத்துக்கு இந்த மாதிரி ஒருத்தர் ஒண்ணு நேராக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது அது உள்டா அர்த்தம் புரிஞ்சுட்டு அப்ப நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்னு எல்லாரும். அதுக்கப்புறம் தான் இவெல்லாம் மாதவாச்சாரியார் இவெல்லாம் இல்லை, கடவுள்ங்கிறவர் ஒருத்தர் இருக்கார், அது துவைதா பிலாசபி அப்ப கொண்டு வந்தது. சோ என்ன இருக்குன்னா இப்ப அந்த பிலாசபி தான் நம்ம ஃபாலோ பண்ணிருக்கோம். சோ சமய கொள்கைகளை நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் எவ்வாறு செய்வது என்பது நிபுணத்துவ மதவாதிகளுக்கு நன்றாகவே தெரியும். உலகின் அனைத்து பெரிய ஆச்சாரியர்கள் அல்லது மதபோதர்கள் அல்லது சீர்திருத்தவாதிகள் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் மத கொள்கைகள் சரி செய்ய தங்கள் பணியை நிறைவேற்றினர். ஒருத்தர் அவதரிச்சு இப்படி என்னத்துக்கு சொன்னார்னா ஜஸ்ட் டு கிளியர், ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்காங்களே அந்த டைம்ல ஒரு கிளாரிட்டி வேணும்னு சொல்லிட்டு அவங்க ஒண்ணு பிரச்சாரம் பண்ணிட்டு போவாங்க. சோ இது அந்த இதுதான் என்ன சொல்றான். சோ இப்ப நம்ம இஸ்கானோட என்ன ஃபாலோ பண்றதுனாக்க துவைதா பிலாசபி தான். கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்க, இஸ் பர்சன் ரூபத்துல இருக்க, தோ இஸ் பர்வேடட், எல்லா இடத்துலயும் அவங்க இதா இருக்காரு, இருந்தாலும் அதை 2 கை ரூபமா இந்த மாதிரி ஷியாம் சுந்தர ரூபமா நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்லி. அடுத்தது என்ன மாதாஜி, யாராவது படிங்கோ பார்க்கலாம். யார் படிக்கலையோ அவ படிக்கட்டும். ஒரு ரவுண்ட் எல்லாரோட படிக்கிறேன் மாதாஜி. படிங்கோ. உலகின் பல்வேறு பகுதிகளில் வெவ்வேறு காலநிலைகள் மற்றும் சூழ்நிலைகள் உள்ளன. மேலும் இறைவனின் செய்தியை பிரசங்கிக்க ஒருவர் தனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவர் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் விஷயங்களை சரி செய்வதில் நிபுணராக இருக்க வேண்டும். அதேதான் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அதேதான் இதுல பர்ஃபெக்ட். ஸ்ரீமத் பாகவதம் பர்ஃபெக்ட்ல இதை எழுதியிருக்காங்க. அதனால ஒரு பகுதிகளிலும் வெவ்வேறு காலநிலை, ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு பீரியட்ல ஒவ்வொரு மாதிரி சேஞ்சஸ் வந்துட்டே இருந்தது. சோ அதை சீர்திருத்தத்துக்கு வேண்டிதான் இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு போனா அப்ப திங்ஸ் ஆர் கெட்டிங் கிளியர். ஆனா என்ன கிளியர் ஆயிட்டே இருக்கும், சடன்லி எல்லாம் குழப்பம் வேணும். ஏன்னா நம்ம சொல்றது அவன் உன்னை சொல்ல வருவா, பட் நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஆனா நம்ம இஷ்டத்துல நம்ம வேற என்னத்தையோ புரிஞ்சுட்டு we just follow it. அதுலதான் குழப்பமே. அதை சீர்திருத்தத்துக்கு வேற யாரும் வருவாங்க அந்த மாதிரி. நெக்ஸ்ட் அகைன் அதோடதான் கண்டினியூஷன். வேற யாரு படிக்கலையோ அவ எடுக்கட்டும். வசந்தி மாதாஜி படிச்சாச்சு இல்லையா? பபிதா மாதாஜி படிச்சீங்களா? ஸ்ரீவித்யா மாதாஜி, மங்கர் மாதாஜி படிச்சாச்சு. மங்கர் மாதாஜி படிக்குவா மாதாஜி? ஒரு குறிப்பிட்ட நேரம் நாடு மற்றும் வசதிகளை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவில் வசதியாக இருப்பது மேற்கத்திய நாடுகளில் வசதியாக இருக்காது. உண்மையில் ஆச்சாரர்களின் வரிசையில் இல்லாதவர்கள் அல்லது தனிப்பட்ட முறையில் ஆச்சாரராக நடிக்கும் அறிவு இல்லாதவர்கள் இந்தியாவுக்கும் வெளியே உள்ள நாடுகளில் இஸ்கான் இயக்கத்தின் செயல்பாடுகளை தேவையில்லாமல் விமர்சிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இவெல்லாம் நம்ம எல்லாம் இந்தியன்ஸ், நமக்கு இங்க ஒரு சௌரியம் இருக்கும், இதையே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ஃபாரின்ல போயிட்டு அது மாதிரி நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணா அங்க கிடைக்காது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பார்த்தோம்னாக்கா தமிழ்நாடு, நம்ம கேரளா, நம்ம சவுத்லயே எல்லா கோயில்ல பாத்தீங்கன்னா பூஜாரிகள்லாம் சட்டை போட்டுக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி கேரளால சட்டை நாட் அலௌட் ஈவன் ஃபார் தி டிவோட்டிஸ் ஹூ கமிங். அவ சட்டையை அழிச்சிடணும், கீழே கவர்டா இருக்கணும். நான் சட்டையை மேல் துண்டு போட்டுக்கலாம், மேல் துண்டு போட்டுக்கலாம், ஷர்ட் தைச்ச துணியெல்லாம் போட்டுக்க கூடாது அப்படின்னு ஒரு கல்ச்சர். தமிழ்நாடுல அதெல்லாம் ஒண்ணு இல்லை. ஆனா உள்ள பூஜாரியா இருக்கிறவங்கள அவளெல்லாம் தொடக்கூடாது, ரொம்ப சுத்த ஆகமா அப்படிப்பா. நார்த் சைட்ல போனோம்னா எப்படி இருக்கும், எல்லாம் கோட்டு சூட்டு ஏதோ ஒரு ட்ரெஸ் எல்லாம் ஒண்ணுதான் பண்ணுவா. நம்ம பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும், ஐயோ இப்ப நம்ம ஐயர் மாதிரி இல்லையே அப்படின்னா தோணும் நமக்கு. ஆனா அங்க எப்படி நார்த் இஸ் வெரி கோல்டு, அவ அந்த மாதிரி ஃப்ரீஸே ஆயிடுவா ஃபுல் டே. இங்கே நமக்கு வேர்த்து கொட்டுறது. அப்ப சட்டை இல்லாய்க்கு இருந்தா அவ உள்ள, அதுவும் கர்ப்பகிரகம் இவ்வளவு சின்னதா இருக்கும், வேர்த்து கொட்டும். அந்த ஃபேன் அவளுக்கு வச்சிருந்தாலும் அந்த இடத்துல காத்தோட்டமே இருக்காது. விளக்கு எரியணும் இல்லையா, விளக்கு வச்சிருப்பா, ஓப்பன்ல விளக்கு வைக்கவும் முடியாது. அப்ப அந்த மாதிரி இடமும் இந்த மாதிரி கர்ப்பகிரகத்தை இப்படி வச்சு விளக்கெல்லாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி சின்னதா இருக்கும். சோ அவன் கதவை சாத்திட்டு பூஜை பண்ணுவா, ரொம்ப வழக்கம். ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருங்கம்மா.
சோ அவளுக்கு வந்து அதனால இங்க வந்து சவுத்ல முடியும். நமக்கு என்ன, இட்ஸ் வெரி வார்ம் கிளைமேட் நமக்கு இங்க. அப்ப நம்ம வந்து அது அந்த போல இருக்கும். நார்த் சைட்ல இவன் க்ளோத்திங் இஸ் டிஃப்ரெண்ட் இல்லையா? அப்ப அவ வந்து அவ ட்ரெஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். அதனால நம்ம வந்து எடை போடக்கூடாது. நம்ம இந்தியாலேயே இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னா ஃபாரின்ல போச்சுன்னா இன்னும் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். இங்க இருக்கிற சௌரியம் அங்க இருக்காது. அதான் இதுல என்ன கொடுத்திருக்காருன்னா, இவ ஒரு குறிப்பிட்ட நேரம் நாடு இஸ் மென்ஷனிங் கண்ட்ரி ஆல்சோ. வசதிகள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் வந்து இது கொடுக்கணும், என்னது கன்செஷன் கொடுக்கணும். இதே இங்க இருக்கிற போலயே எங்க பண்ணணும்னா முடியாது. இந்தியாவில் வசதியாக இருப்பது மேற்கத்திய நாடுகளில் வசதியாக இருக்காது. உண்மையில் ஆச்சாரியர்களின் வரிசையில் இல்லாதவர்கள் அல்லது தனிப்பட்ட முறையில் ஆச்சாரியராக நடிக்கும் அறிவு இல்லாதவர்கள் இந்தியாவுக்கு வெளியிலே உள்ள நாடுகளில் இஸ்கான் இயக்கத்தில் செயல்படுவதை தேவையில்லாமல் விமர்சிக்கிறார்கள். ஏன்னா இங்க இருக்கிற மாதிரி அங்க இல்லையே, டிஃப்ரெண்டா இருக்காளே. ஒரு அங்க கோயில், இப்ப இஸ்கான் கோயில நம்ம பார்த்தோம்னா நம்ம ஒரு சிவன் கோயிலோ ஒரு முருகன் கோயிலோ மாதிரி இருக்காது. கொஞ்சம் நிறைய டிசைன் எல்லாம் போட்டு நிறைய பூவெல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட் இல்லையா? அது டிஃப்ரெண்டா இருக்கும். பார்த்தா நல்லா இருக்கும், அது டிஃப்ரெண்ட். அப்ப அது கம்பேர் பண்ணிட்டு இது என்னது இப்படி இருக்கு அப்படின்னு விமர்சனிப்பான். அது பண்ணக்கூடாது. ஒருத்தர் ஒரு இடத்துல ஒரு நாடு தகுந்தா போல, இடத்துக்கு தகுந்தா போல, நேரத்துக்கு தகுந்தா போல கொஞ்சம் நம்ம பேசிக்ல என்ன வேணும், டிவோஷன் தான் வேணும் இல்லையா? சோ அதுதான் நம்ம. அப்புறம் அங்க இருக்கிற வாழ்க்கையில என்னது, இப்போ கிறிஸ்டியன்ஸ்ல எல்லாம் என்னன்னா வெல் டெக்கார்டு அந்த மாதிரிதான் அவள் சர்ச்சஸ் எல்லாம் இருக்கும். யூஸ் டு அந்த மாதிரி இதுல அவளை வந்து டிவோட்டிஸா நம்ம இதுல இஸ்கான்ல வந்தோம்னா தேசிய ஒண்டி வளர்க்குறதுன்னா கொஞ்சம் அவளுக்கு அக்செப்டன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். சோ மேபி அவளுக்கு வேண்டி அந்த மாதிரி எல்லாம் பண்ணினா இங்கே ஒரு காடு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல அவளும் வருவா இல்லையா? சோ இது வந்து நம்ம இஸ்கான்ல we are ready to adjust. ஓகே, உங்களுக்கு என்ன பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுமா, ஓகே யூ டூ நைவேத்தியம். அதுக்கு டெக்கரேஷன் பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணா இல்ல வழக்கு இப்படி வச்சுட்டு நைவேத்தியம் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு நினைச்சிட்டு we are little liberal. இஸ்கான்ல நம்ம கொஞ்சம் லிபரலா இருக்கும். ரொம்ப இந்த ஸ்ட்ராங்கா இப்படிதான் பண்ணணும், ரொம்ப சுத்த ஆச்சாரம், தொடக்கூடாது, சட்டக்கூடாது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. we are very liberal. கண்ட்ரிக்கு தகுந்தா போல நம்ம அட்ஜஸ்டும் பண்ணிக்கணும். பட் அந்த ரொம்ப இது இல்லாதக்கு இருக்கிறவா மட்டன் தட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்காரு. ஐ டோன்ட் நோ, இப்ப மட்டன் தட்டுறாலே எனக்கு தெரியாது. he has written that. ஹரே கிருஷ்ணா. எஸ், நெக்ஸ்ட் யாரு படிக்கலையோ எடுங்க மாதாஜி. நான் படிக்கிற மாதாஜி. இத்தகைய விமர்சகர்கள் தனிப்பட்ட முறையில் கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு எதையும் செய்ய முடியாது என்பதே உண்மை. யாரேனும் சென்று பிரசங்கம் செய்தால் எல்லா இடர்களையும் எடுத்துக்கொண்டு நேரம் மற்றும் இடத்திற்காக அனைத்து பரிசீலனைகளையும் அனுமதித்தால் அது வழிபாட்டு முறையில் மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் சாஸ்திரத்தின்படி அது தவறு அல்ல. இவா வந்து இப்ப யாரு வந்து அது குத்தம் காட்டுறாளோ அவ வந்து இத்தகைய விமர்சகர்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற விமர்சனம் பண்றாளோ தனிப்பட்ட முறையில் கிருஷ்ணா உணர்வை பரப்புவதற்கு எதையும் செய்ய முடியாது. அவ என்னது பாக்கி உள்ளதுலதான் அவளுக்கு அட்டென்ஷன் போறதே தவிர கிருஷ்ண உணர்வு எப்போ வரும்? ஒன்லி வித் டிவோஷன். மனசார பகவானை வேண்டிக்கணும், கிருஷ்ணரை வேண்டிக்கணும், ஜபம் பண்ணுங்க அப்படிங்கிறது தேசிய ஒன்லி அவுட்வர்ட் லுக். அவர் என்ன சட்டை போட்டுக்கல, அவங்க என்ன லைன்ல இல்ல, ஐயோ அவர் என்ன கர்ப்பகிரகத்தை எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணல, இல்ல ஓப்பனா எல்லாம் பண்றாரு. எனிதிங் ஐம் ஜஸ்ட் சேயிங், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இப்ப எல்லாத்தையும் ஒரு குத்தம் கண்டுபிடிச்சோன்னா அவ அந்த குத்தத்தை தான் பாக்குறத தவிர ஆக்சுவல் கிருஷ்ண கான்சியஸ பரப்புறதுக்கு அவளால முடியவே முடியாது. வேற பிரபுபத என்ன பண்ணார், சரி நீ கல்லு பிடிச்சுக்கோ, ஏன்னா அவள் ஒரேடியா எல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது இல்லையா டிபிஸ. ஓகே பண்ணிக்கோ. ஆனா இங்க இப்ப என்னோட லெக்சர் கேட்க வரும்போது பஜன்ல ஆரம்பிப்பார். பஜனை ஒரு 1 hour பஜனை போகும். அதுக்கப்புறம் லெக்சர் கொடுப்பார். அந்த டைம்ல மரியாதைக்கு இப்படி இருப்பாங்க. அவ அந்த டோஸ் அந்த இதுல இருப்பா, டேஸ்ல இருப்பா, இப்படியே அந்த இதுல ஆடிண்டு. பட் முள்ளா அதுல வந்து எவ்ரிபடிக்கு பிகேம் வெரி பியூர். அப்படிதான் சுத்தா வைஷ்ணவைட்ஸ் மாதிரி ஆயிட்டாலாம். சோ வாட் யூ சேஸ், யாரு புத்தம் கண்டுபிடிச்சிருக்காளோ அவளுக்கு ஆக்சுவல் கிருஷ்ணா கான்சியஸை பத்தி தெரியாது. கிருஷ்ணா கான்சியஸ்னா என்னன்னு அவளுக்கு தெரியாது. எனிதிங் டூயிங் வித் டிவோஷன். அதான் நைவேத்தியம் பண்றதுக்கு ஒண்ணு இல்லையா, தண்ணி வச்சா கூட பகவான் இஸ் நாட் கோயிங் டு சே. ஆனா அதுக்கு நான் தினமுமே தண்ணி வச்சுடுறேன். அதான் ஸ்லோகத்தை போட்டிருக்கேன். நம்ம பாக்கி எல்லாம் சாப்பிட்டு இருப்போமா, ஆனா பகவானுக்கு தண்ணி வச்சா போறேன். இன்னும் நாட் லைக் தட். நம்ம என்ன சாப்பிடுறோமோ அவருக்கு ஆஃபர் பண்ணணும். நம்ம கிட்ட அன்னைக்கு இல்ல, நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கே போறோம், வீட்டுல இன்னைக்கு சமைக்கல, ஒரு கல்யாணத்துக்கு போறோம், இல்ல எங்கேயோ காலையில சீக்கிரம் என்னன்னு வண்டி பிடிச்சுன்னு போனோம், அன்னைக்கு தான் சமையல் கிடையாது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அப்பவும் பகவானுக்கு ஏதோ ஒண்ணு நம்மளால சமைச்சு அதெல்லாம் பண்ண ஒரு தண்ணியால் வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு இறக்க வேண்டாம். So we should not forget பகவான். சோ இந்த மாதிரி யாரேனும் சென்று பிரசங்கம் செய்தால் எல்லா இடங்களையும் எடுத்துக்கொண்டு அவர் வந்து they will not be able to succeed அப்படின்னு. நெக்ஸ்ட் என்னது, ஒரு வேர்ட் இருக்கு நியமாகிரக அப்படின்னு. நியமாகிரகத்தின் விளைவுகள். நியமன என்னது, நியம்னா ரூல்ஸ் அப்படின்னா விதிகள், ஒரு விதிமுறை கொடுத்துருக்கு.
there are two words. Agraha, that is eagerness to accept. அப்படின்னு ஏற்றுக்கொள்ளும் ஆர்வம். அண்ட் இன்னொன்னு வந்து அக்ரஹ, ஃபெயிலியர் டு அக்செப்ட். என்னால அக்செப்ட் பண்ண முடியாது, அதுக்கு அக்ரஹ சொல்லுவா. நான் ஏற்றுக்கொள்றேன், அது வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் வந்து நீங்க என்ன விதிமுறைகள் சொல்றோம் அதை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறது ஆக்ரஹா. இந்த ரெண்டு வேர்ட் இருக்கு. அது வந்து நியம கூட சேர்ந்து டூ வேர்ட்ஸ் அந்த மாதிரி ஆயிடுது. நியம ஆக்ரஹ இல்ல நியம அக்ரஹ அப்படின்னு ரெண்டு வேர்டு வரும். ஃபர்ஸ்ட் இதை கொடுத்துருக்கேன், ஏன்னா நெக்ஸ்ட் இதுல அந்த டாபிக் வருது. நியமாகிரகத்தின் விளைவுகள். படிங்க மாதாஜி. யார் படிக்கலையா வரும்? மங்கேர் மாதாஜி படிச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. யார் இன்னும் படிக்கல? மாதாஜி நான் படிக்கிறேன். யார்? சாவித்ரி. சாவித்ரி மாதாஜியா? மாலா மாதாஜி மாலா மாதாஜி படிங்கோ படிங்கோ. அக்ரஹா என்ற சொல்லுக்கு ஏற்றுக்கொள்ளும் ஆர்வம் என்றும், அக்ரஹா என்றால் ஏற்றுக்கொள்ள தவறுதல் என்றும் பொருள். நியமா விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் என்ற வார்த்தையுடன் இந்த இரண்டு வார்த்தைகளில் ஒன்றை சேர்ப்பதன் மூலம் நியமக்ரஹா என்ற சொல் உருவாகிறது. நம்ம சொன்னா நியம ஆக்ரஹ, நியம அக்ரஹ. ஆக்ரஹனா என்னது? ஏற்றுக்கொள். ஆக்ரஹ ஏற்றுக்கொள்ளு, அக்ரஹனாக்க ஏற்றுக்கொள்ளாத விதிமுறைகளை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. இத பத்தி அவர் வந்து லெக்சர் கொடுத்திருக்காரு. உபதேசம் நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு புக். அதுல வந்து வேர்ஸ் 2 அதோட பர்பட்ல எழுதியிருக்காரு. அடுத்தது கான்சிக்வன்சஸ் நியமாகிரகம். இதை நான் படிச்சு விடுறேன். நியமாகிரக பற்றிய ஸ்ரீல பிரபுபாதரின் கருத்துக்களை படிக்கணும். தான் படிச்சவங்க ஒரு புக்கில் அதை கொடுத்து நமக்கு படிச்சோமே நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. இது வேர்ஸ் 2 பர்பட்ல கொடுத்திருக்காரு. பர்ஃபார்ம் அ ஸ்கிட், அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஒரு டிராமா மாதிரி பண்ணணுமா. டெமான்ஸ்ட்ரேட்டிங் த கான்சிக்வன்சஸ், பின் விளைவுகள் விளக்கும் ஒரு ஸ்கிட் செய்யும். இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணினா எவ்வளவு நல்லா இருக்கு. அது நியமாகிரகா, நியம அக்ரஹா அப்படின்னா ஃபாலோ பண்ண முடியாது. அப்போ அதனால விளைவு எப்படி? நியம ஆக்ரஹா அதை ஃபாலோ பண்ணினா எப்படி இருக்கும், அதை பத்தி ஒரு டிராமா மாதிரி போடணும். அதுக்கெல்லாம் நமக்கு 1 hourல அது போக முடியாது. இன்னும் 10-15 minutes ஆஃப்டர் ஃபினிஷ். அது கூட இல்லை, ஒரு 5 minutes முடிச்சிடும். அப்புறம் ஓவர் அட்டாச்மெண்ட் டு வைணவ கலாச்சாரம் தொடர்பான சாஸ்திர விதிகளின் மீதுள்ள பற்றுதல் பிரசங்க செலவு. அப்படின்னா இங்கிலீஷ் ஓவர் அட்டாச்மெண்ட் டு சாஸ்திரிக், எல்லாமே சாஸ்திரம் படி பண்ணணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன ரிலேட்டட் டு வைஷ்ணவ கல்ச்சர் அட் த டைம் ஆஃப் அட் த எக்ஸ்பென்ஸ் ஆஃப் ப்ரீச்சிங். நான் வந்து ப்ரீச் பண்றேன், நான் என்னன்னா நான் இல்லை, அவர் யாரு இந்த பெரிய ஆச்சாரியர்கள்லாம் ப்ரீச் பண்ணும்போது இப்படித்தான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணினா அதனால என்ன ஒரு எஃபெக்ட் வரும் அப்படின்னு. நெக்லெக்டிங் இல்ல, ஒரேடியா நெக்லெக்ட் இல்ல அவங்களுக்கு முடியாது அப்படின்னு நெக்லெக்ட் பண்றவங்க ரிலேட்டட் டு வைஷ்ணவ கல்ச்சர் விச் கேன் பி கன்வீனியன்ட்லி ஃபாலோட். அந்த மாதிரி இருக்கான். நெக்லெக்ட் பண்ணி அதான் பரவாயில்ல, இன்னும் காத்தால எழுந்துக்கணுமா, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் பரவாயில்ல, காத்தால மங்களாரத்தி பார்க்காம நம்ம பண்ணலாம். ஆனா 4 ஜபம் பண்ண எல்லாம் வேண்டாம், 2 ஜபம் பண்ணா போதும். நம்மளே வந்து நெக்லெக்ட் பண்ணிக்கிறோம், அதோட இஃபெக்ட் அவ்வளவுதான் வரும். எவ்வளவு பண்றோமோ அந்த பகவானுக்கு அதான் அந்த பகவத்கீதையில எல்லாம் கொடுத்துருக்கு கிளியரா. நத்திங் இஸ் அவுட் சைட் பகவத்கீதா. எனிதிங் யூ டேக் பகவத்கீதையில கொடுத்துருக்கு. என்ன கொடுத்துருக்க? நீங்க எவ்வளவு டிவோஷன் பண்றோம் அவ்வளவு உங்களுக்கு கிடைக்கும். அவர் ஒரு பக்கத்து வீட்டுக்காரோ இல்ல உங்க கூடயே இருக்கிற ஒரு மனைவியோ கணவனோ நிறைய பண்றாருன்னா அவரோட அக்கௌண்ட்ல அது நிறைய போயிட்டு இருக்கும். நம்ம வந்து பண்ணலைன்னா நமக்கு நம்ம அக்கௌண்ட்ல நம்ம காரணம் தான் அவரே சேர்ந்திருக்கிறா இருக்கும். அவருக்கு நிறைய நேரம் இருக்கு, பண்றாரா இருக்கும். ஆனா அவரோட அக்கௌண்ட்ல போயிட்டே இருக்கும். ஏன்னா அவர் தான் நல்லா இதா பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு நேரம் இல்லை, வீட்டு வேலை, குழந்தைகளை பார்த்துக்கணும், ஆபீஸ் போகணும், அதுலயே இருந்தோம்னா நமக்கு நேரம் இல்லைன்னா நம்ம அக்கௌண்ட்ல கம்மி. நம்ம காரணம் அவர் பண்ணிருப்போம், அதோட புண்ணியம் வரும், அதோட ஒரு நல்ல எஃபெக்ட் வரும். ஆனா ஜபங்கிறது நான் பண்ணினா எனக்கு தான் அது பிரயோஜனம். ஸோ எனிதிங் given in scripture either you follow or you don't follow. அது ரெண்டு இருக்கு. ஃபாலோ பண்ணலைன்னா அதோட என்ன எஃபெக்ட், ஃபாலோ பண்ணினா என்ன எஃபெக்ட், அது வந்து we have to learn. நம்ம இது செல்ஃப் ஸ்டடி தான். அதுதான் லிபரல், தாராளமா எனிதிங் கேன் பி டன், நோ ப்ராப்ளம், அந்த மாதிரி இருக்கிறவங்க. அண்ட் பழமைவாதம்னா கன்சர்வேட்டிவ், கொஞ்சம் இல்ல ஏந்திருக்கணும், காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், வழக்கேற்றணும், இந்த மாதிரி கொஞ்சம் இடத்துல முக்கோலம் போடணும், இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம விதிமுறையெல்லாம் நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வழக்கப்படி அது இருக்கு, எங்க குல வழக்கப்படி அப்படி இருக்கு, எங்க மாமியார் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்படியேதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா. சில பேர்லாம் லிபரல், நோ ப்ராப்ளம், யாரு கேட்க போறா, அவங்கதான் இல்லை, இப்ப மாமியார் மாமனார் இல்லை, இப்ப யாரும் இல்லை, நான் எப்படி வேணா இருக்கலாம், யாரு கேட்க போறேன், அந்த மாதிரி ரொம்ப லிபரலா இருக்கிறவங்களும் இருக்காங்க. there are two ways. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறது பாக்கி? சவிதா கிருஷ்ணா, somebody new is joined. ஹரே கிருஷ்ணா. வசந்தி, எல்லாரும் படிச்சிட்டீங்களா? ஒரு ரவுண்ட் ஆயிடுதா? ஹரே கிருஷ்ணா. யாராவது பதில் சொன்னாதான் எனக்கு தெரியும்.
நாளையில இருந்து ஹேண்ட் ரைஸ் பண்ண சொல்லிடுறேன். அப்ப எனக்கு தெரியும். எஸ், எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சாச்சுன்னா செகண்ட் ரவுண்ட் முடிச்சோம். சவிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. வசதியாக பின்பற்றக்கூடிய வைணவ பண்பாடு தொடர்பான சாஸ்திர விதிகளை புறக்கணித்தல் இந்த நியம கிரகம் கிருஷ்ண உணர்விற்கு எதிரானது மற்றும் நீங்கள் மிகவும் வசதியான நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் அதுவும் கிருஷ்ண உணர்வுக்கு எதிரானது. வசதியாக பின்பற்றக்கூடிய வைணவ பண்பாடு தொடர்பான சாஸ்திர விதிகளை புறக்கணித்தல். நல்லா வசதியா இருக்கும், அப்போ சாஸ்திர விதிகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலதான் சொன்னேனே. எல்லாருக்கும் நான் பாட்டுக்கு சாப்பிடுவேன், ஆனா பகவான் தான் பத்திரம் புஷ்பம் பதம் தோயம் போட்டிருக்கேன், அந்த தோயம் மாத்திரம் நான் தினமும் கொடுத்துட்டு இருக்கேன். தட் இஸ் ராங். இருக்கு, நமக்கு சாப்பிடறதுக்கு பகவான் கொடுத்துருக்காரு இல்லையா, என்ன சாப்பிடணுமோ அதை கொஞ்சம் ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடறது ஒன்றும் கஷ்டம் இல்லையா, அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதான் எல்லா வசதி இருந்தும் பண்ணாம இருக்கிறவங்க பாவம் தான். வசதியே இல்ல, வசதி இல்லை, அப்போ என்னத்தையோ நம்மளால முடிஞ்சது அவங்க பண்றாங்க, பகவான் கொடுக்கணுமே நினைச்சதே பண்ணுவாங்க. சோ அது வந்து நல்ல ஒரு இதுதான். வசதியாக பின்பற்றக்கூடிய வைணவ பண்பாடு தொடர்பான சாஸ்திர விதிகளை புறக்கணித்தல் இந்த நியம கிரகம் கிருஷ்ண உணர்விற்கு எதிரானது. அப்புறம் வேற என்னது, மற்றும் நீங்கள் மிகவும் வசதியான நிலையில் இருக்கும்போது நீங்கள் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை பிடிக்கவில்லை என்றாலும் அதுவும் கிருஷ்ண உணர்வுக்கு எதிரானது. ரெண்டு வந்து கொடுத்திருக்கா. That he has said in பகவத்கீதை, நியூயார்க்ல அந்த லெக்சர்ல சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி 3 ஸ்லைட் தான் இருக்கு சொல்றேன். இன்னைக்கு அவளோட அந்த வந்தோடனே எல்லாம் இதுதான் எடுத்து இல்லையா, அது கொஞ்சம் டிஸ்டர்ப். ஓகே, நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வைஷ்ணவ ஆச்சாரத்தை கடைபிடிப்பதும் பாதுகாப்பதும் பக்தர்களின் பண்பு. வைஷ்ணவ ஆராதனை ஆச்சாரத்தை பேணுவது பக்தனின் ஆபரணம். ஒருவர் ஆச்சார விதிகளை மீறினால் மக்கள் அவரை கேலி செய்வார்கள். இதனால் அவர்கள் இன்மையிலும் மறுமையிலும் தோல்வி அடைகிறார்கள். ஆச்சாரத்தை கடைபிடித்து என் மனதை திருப்திப்படுத்தினாய். மகாபிரபு கோஸ்வாமி என்ன படிக்கிறாருங்க இல்லையே மாதாஜி, அவர் படிக்கட்டும் மாதாஜி, நீங்க கமெண்ட் அடிக்காதீங்க. படிங்க, அவர் வேலையில இருந்துட்டு அவர் படிக்கிறார். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியிடம் கூறினார். ஓகே, ஸ்ரீ சைத்தன்யா பிரபு யார்கிட்ட சொல்றார்? சனாதன கோஸ்வாமிக்கு சொல்றார். என்ன சொல்றார்? நமக்கு வந்து இப்போ வைஷ்ணவ ஆச்சாரம்னு ஒண்ணு கொடுத்துருக்குனாக்கா அதை கடைபிடிக்கிறது இஸ் லைக் நம்மளோட வந்து ஆபரணம் மாதிரி. ஆபரணத்தை நம்ம எப்படி பாதுகாத்து வைக்கிறோம் இல்லையா, நம்ம ஒரு செயினா இருக்கட்டும், நெக்லஸா இருக்கட்டும், ஒரு மோதிரமா இருக்கட்டும், கேர்ஃபுல்லா வைக்கிறா போல நம்ம ஒவ்வொரு வைஷ்ணவக்கு என்னெல்லாம் ஆச்சாரம் இருக்கும். ஒரு திலக்கம் இட்டுக்கணுமா, இங்க அந்த இதெல்லாம் இட்டுப்பாங்க. whatever is said, ஒரு அந்த குடிமை வச்சுக்கிறது, அவரோட அந்த ட்ரெஸ்ஸிங், அந்த பஞ்சகச்சம் மாதிரி போட்டுக்கிறது, எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. சும்மா ஒரு ட்ரெஸ் கோடு மாதிரி எல்லாருக்கும் தெரியறதுக்கு போட்டுக்கணும் அந்த மாதிரி இல்ல. இது வந்து அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ரொம்ப பெருமையா சொல்றாரு. இதெல்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணும்போது என்ன, நீ என்னோட பேரை காப்பாத்தினே அந்த மாதிரி. இதனால அவர் உண்மையிலும் பண்ணல. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த இதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல. திலகம், ஆமா அது இருக்குன்னா என்ன, இல்லாட்டா என்ன, அந்த மாதிரி இருக்கிறவா. அந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் இல்லை, எது போட்டுனா என்ன, எனக்கு பக்தி தானே இம்பார்ட்டன்ட் இல்ல. there is a dress code. ஒரு ஸ்கூலுக்கு குழந்தை அனுப்புறோம்னா there is a dress code. ஒரு யூனிஃபார்ம் இருக்கு, ஒரு பேட்ச் இருக்கு, ஒரு பெல்ட் இருக்கு, இன்னும் சம்திங் they will have. அதே போல நம்ம வைஷ்ணவ கல்ச்சர்லயே ஒரு திலக்கம் எடுத்துக்கணும்னா திலக்கம் எடுத்துதான் வேணும். இல்ல ஒரு ட்ரெஸ் இல்லைன்னா அந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆச்சார விதிகளை மீறினால் அது வந்து எனிதிங் இஸ் ஓகே அந்த மாதிரி இருந்ததுனாக்கா மக்கள் அவரை கேலி செய்வார்கள். இஸ்கான்ல இருக்கேன், மாலை ஜபம் பண்றதுக்கு அந்த மாலை பேக் போட்டு வெளியில எல்லாம் போச்சுன்னா அது இதுதான் இருக்கும். அந்த உள்ள மாலையை வச்சு பண்ணுவா. அது இல்லாம பண்ணலாம், ஆனா காலில் படும் சொல்லிட்டு அந்த இது போட்டு நம்ம மாலை போட்டு பண்றோம். அது வந்து நம்ம வந்து நிராகரிச்சுட்டோம்னாக்கா இதனால அது வரை அபராதம், இது சால் அபராதம். நம்ம அந்த மாதிரி நெக்லெக்ட் பண்ணிட்டோம்னா அபராதம் பண்ணும்போது என்னது, இந்த ஜென்மத்திலையும் சரி அடுத்த ஜென்மத்திலையும் அதுக்கு உள்ள பலன் நம்ம வந்து அனுபவிச்சே தீரணும். அப்போ அது வந்து தோல்வி அடைவார். தோல்வினா என்னது, நம்ம we are all in spiritual path போயிட்டே இருக்கும், ஒரு ஸ்டெப்பா வச்சு முன்னாடி போயிட்டே இருக்கும். அதுல இருந்து விழும். ஆச்சாரத்தை கடைபிடித்து என் மனதை திருப்திப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு இவர்கிட்ட சொல்றார், சனாதன கோஸ்வாமி கிட்ட சொல்றார். எஸ், யாரும் படிக்கிற மாதாஜி? எனிபடி வாலண்டியரிங்? ஸ்ரீ வித்யா மாதாஜி. மாதாஜி, வைணவ ஆச்சாரத்தை கடைபிடிப்பதும் பாதுகாப்பதும்
பக்தரின் பண்பு. எது படிக்கிறாங்க? எனவே இதுதானா? எனவே சில லட்சிய மனிதர்கள், கிருஷ்ண உணர்வுள்ள மனிதர்கள், அவர்களின் குணாதிசயங்கள், நடத்தைகள், அவர்களின் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கீழ இருக்கிறதா படிக்கிறடா? ஆமா ஆமா மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஒன் வந்தது, அப்புறம் அடுத்த ஸ்லைடு வந்துடுது. இதுதான் இப்ப எனவே இரு லட்சிய மனிதர்கள். எனவேல இருந்துதானா? எனவே சில லட்சிய மனிதர்கள், கிருஷ்ண உணர்வுள்ள மனிதர்கள், அவர்களின் குணாதிசயங்கள், நடத்தைகள், அவர்களின் வாழ்க்கையின் லட்சிய நோக்கம் ஆகியவற்றை உருவாக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். எனவே கிருஷ்ண உணர்வை தீவிரமாக எடுத்துக்கொண்டவர்கள் அவர்கள் சிறந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். அவர்களின் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை SB 6.2.4 செப்டம்பர் 8, 1975 விருந்தாவனம். SBனா ஸ்ரீமத் பாகவத். சோ இத என்ன சொல்ற, நம்ம யாருக்கு அந்த குணாதிசயங்கள், சில பேருக்கு நல்ல குணம் இருக்கும், இந்த மாதிரி காலையில எழுந்த குணம் அவளுக்கே யாரும் சொல்லவே வேண்டாம். இது என்னது தோணும், இல்ல அதுதான் இதெல்லாம் பண்றாரு சொல்லவே வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. கோயில்ல வந்து மங்களாரத்தி காட்டுறாளே, இப்ப நம்ம எதுக்கு தானே வேணும், கோயில்ல பண்றாங்களே அப்படின்னு அந்த உணர்த்துலயே அந்த ஒரு இதுலயே என்ன ஓகே. அப்புறம் ஜபம் ஒரு ஜபம் அவ்வா, இதுக்கப்புறம் என்ன ஒரு மாலை பண்ணிட்டேன், இன்னைக்கு பண்ண முடியாது அப்படின்னு பண்றவா இருப்பான். இல்ல நல்லா இருக்கே, ஒரு 7-8 மினிட்ஸ் எடுத்தேன், இன்னொரு 8 மினிட்ஸ் இஸ் நத்திங், இன்னொரு ஜபம் பண்ணலாமே நம்ம, அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவோம். சோ ஒருத்தரோட குணம் இருக்கும். சில பேருக்கு ரொம்ப ஜபம் பண்ண பிடிக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டா பண்ணுவா. சில பேர் சீக்கிரம் என்ன இதை பாக்குறதுக்கு ஒருத்தருக்கு அந்த ஒரு குணத்தை நம்ம வந்து அதை வளர்த்தணும், அந்த மாதிரி விடுவோம். சோ எனவே சில லட்சிய மனிதர்கள் ஒரு போக்கஸ், கிருஷ்ண உணர்வில் உள்ள மனிதர்கள், அவர்களின் குணாதிசயங்கள், நடத்தைகள், டெய்லி அவருடைய ரிச்சுவல்ஸ், அவர்களின் வாழ்க்கையின் லட்சிய நோக்கம் ஆகியவற்றை எல்லாம் சேர்த்து உருவாக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து அவளை வந்து முள்ள we are all training. இது பண்ணி என்ன ஆகுது, இவாளை பார்த்து அட்லீஸ்ட் சொசைட்டில நிறைய பேர் வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாளே அப்படின்னு. இப்ப நம்ம எவ்வளவு பேர் படிக்கிறோம் இல்லையா ISKCONல, பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த திலகம்லாம் அட்டன் நம்ம வந்து we will never feel कि நான் ஐயோ ISKCONல இருக்கு, இதெல்லாம் எப்படி நம்ம காட்டுறது, what people will think of us, அந்த ஒரு இதே இருக்காது. ஆக்சுவலி மோஸ்ட்லி பீப்புளுக்கு இருக்காது. இதை பார்த்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சுடுவா. ஓஹோ நீ இதெல்லாம் பண்ணி இவ்வளவு சந்தோஷமா இருக்கே, அப்ப நானும் ஜாயின் பண்றேனே. என்னது 18 days கோர்ஸ்? அதுக்கு 18 days பசங்களும் ஜாயின் பண்ணுமா? எங்க ஆத்துல இப்ப பசங்களும் பண்றா, ஹஸ்பண்டும் பண்றா, ஒய்ஃபும் பண்றா, எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது என்ன ஒரே நேரத்துல எல்லாருமே ஜபம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். நிறைய விவேகானந்த பிரபு எல்லாம் வீட்டுல எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சிருக்கா. சோ இட் இஸ் வெரி குட் சைன். யாருக்கு அது பிரயோஜனம்? நமக்கு தான் பிரயோஜனம். ஏன்னா நம்ம ISKCON மங்கோட்ல they don't take a single pious fees. சும்மா சொல்லி கொடுக்குறான். சும்மா நல்லது சொல்லி கொடுக்கும்போது அதை ஏன் ஃபாலோ பண்ணக்கூடாது? நல்லது எல்லாம் சொல்றேன். நிறைய ப்ரோக்ராம் எல்லாம் கண்டக்ட் பண்றோம். So we should participate இதை ஆன் பண்ணணும், பார்க்கணும். நம்ம பேச வேண்டாம், நம்ம மியூட்ல இருக்கலாம், ஆடியோ மியூட், வீடியோ மியூட் எல்லாம் இருக்கலாம். நமக்கே இன்ட்ரெஸ்ட் வரும். அதை கேட்க இன்ட்ரெஸ்ட் வரும். பாஷை புரியல, ஹிந்தியில பேசுறாங்க, நோ ப்ராப்ளம், ஏதோ பேசுறா புரியும். இங்கிலீஷ்ல ஒண்ணுமே சுத்தமா புரியுது, பரவாயில்ல. வாட் ஹூ ஐயோ ஒரு சின்ன வேர்ட் புரியும், பரவாயில்ல. என்னதான் சொல்ல போற, கிருஷ்ணரை தவிர வேற ஒன்னும் சொல்ல போறது இல்ல. சோ என்ன ப்ரோக்ராம் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்ல வந்தாச்சா, அது என்னதான் பண்றாங்க பாக்கலாம், என்னதான் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு we should start attending. இப்ப எல்லாரும் யாரெல்லாம் அட்டென்ட் பண்ணலையோ, வேலைக்கு போறவாளை பத்தி நான் சொல்லல, ரொம்ப உடம்பு முடியாம இருக்கிறவளை பத்தி சொல்லல, இன் ஜெனரல் யாருக்கு டைம் இருக்கும் ஒண்ணு இல்ல, அதை ஆன் பண்ணி இப்போ மொபைல் நம்ம அட்டென்ட் பண்றோம்னா மொபைல் எடுத்து கிச்சன்ல வச்சுட்டு வேலை பண்ணலாம். என்னவோ சொல்லிட்டு இருக்கு, அது மாதிரி கேட்டுட்டே இருக்கலாம், கேட்டா சரி அப்படியே போயிட்டே இருக்கட்டும். அந்த மாதிரி நம்ம we should make a habit of listening to all that. ஓகே, அடுத்தது இப்போ வந்து லாஸ்ட் ஸ்லைட் வந்துடும். ஓகே, யாருமா லாஸ்ட் படிக்க போறா? எனிபடி வாலண்டியரிங்? இல்லாட நானே படிச்சோம். இசை தத்துவம். சாரி மாதாஜி, சொல்லணும், நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டுனா சரி சொல்லிருப்பேன். யாரும் ஒண்ணும் சொல்லலையே அப்படின்னு அதான் அடுத்த கிளாஸ். அதனாலதான் மாதாஜி. ஓகே மாதாஜி, அப்போ I will know somebody is interested அப்படி. படி. தேங்க்யூ மாதாஜி. இசை தத்துவம், ஆன்மீக கலாச்சாரம் மற்றும் தனிப்பட்ட நடத்தையை ஆகியவற்றின் மூலம் இந்த கிருஷ்ணா உணர்வு இயக்கம் பக்தர்களின் சிறந்த தன்மையில் உச்சக்கட்டத்தை அடைகிறது. இந்த பரலோக பங்களிப்புகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து மேற்கத்திய மக்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஸ்ரீல பிரபுபாதா கடிதம், சிவானந்தா, சான் பிரான்சிஸ்கோ, 14 செப்டம்பர் 1968.
என்னெல்லாம் இருக்கு நம்ம இஸ்கான்ல என்னது சும்மா அப்படி மெடிடேஷன் அப்படியா இல்ல, இசை இருக்கு, தத்துவமா பேசுற அந்த மாதிரி இருக்கு, லெக்சர்ஸ் எல்லாம் இருக்கு, ஆன்மீக கலாச்சாரம் இருக்கு மற்றும் தனிப்பட்ட நடத்தை ஆகியவற்றின் மூலம் இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கம் பக்தர்களின் சிறந்த தன்மையின் உச்சக்கட்டத்தை அடைகிறது. எல்லாரோட இண்டிவிஜுவாலிட்டியும் அங்க பார்த்தா எப்பவுமே லைவ்லியா இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப சோர்ந்து இப்படி அந்த இதுல ஒருத்தர் வந்து இப்ப நம்ம என்ன சொல்றது, இதுல என்ன டிரான்ஸ்ல இருக்கிறப்ப ஒரு மெடிடேஷன் பண்ணவங்க தூக்கமே வந்துடும். அவ்வளவு நேரம் நம்மள மாதிரி உள்ளவாள், நான் என்ன மாதிரி உள்ளவாளை சொல்றேன், ரொம்ப பேசிக்ல இருக்கிறவாளுக்கு எல்லாம் கொஞ்ச நேரம் கண்ணு முடிட்டு, அது நான் ஒண்ணும் ஜபம் பண்ணல ஒண்ணு இல்லை, இப்படியே நம்ம வந்து உட்கார்ந்து தூங்கி ஆடி தூங்கிடுவோம். அப்ப இதுல அப்படி இல்லை, நல்லா டான்ஸ் பண்ணுங்களேன், நல்லா பாடி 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 நம்ம இது பண்ணோம். அதே இந்த ஹரே கிருஷ்ண நாமமே 10 நிமிஷமா சொல்லிட்டு இருப்போம். அவ்வளவு தெய்வீகமா இருக்கும் அந்த இடத்துல. நம்ம அந்த காலையில அந்த இதெல்லாம் பார்க்கணும், ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி நம்மளே அதுல முங்கி போயிடுவோம். ஸோ இட் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். அப்ப அந்த மாதிரி உள்ளவாளை உச்சக்கட்டத்தை அடைகிறது இந்த பரலோக பங்காளி. அப்ப இப்ப என்ன சொல்றேன்னா, இது வந்து ஃபாரின்ல வந்து அவளோட கல்ச்சர் டிஃப்ரெண்ட் இல்லையா, மெயினா நம்ம அதை பத்தி தான் இப்ப படிக்கிறோம். அவளுக்கு வந்து வேற விதமா இருக்கு. அவள்லாம் மாஸ்க் போவா, அவளோட வேற ஒரு ப்ரேயர், சைலண்ட் ப்ரேயர், they will just come. ஒண்ணும் இல்லையா, செத்து பண்ணோட நினைவு இருந்தா கூட அவ வந்து அந்த இதுக்குதான் போவான், கல்லறை அந்த இதுக்குதான் போவான். அங்க போயிட்டு ஒரு மாலை போட்டுட்டு இருக்கோம். நமக்கு அப்படி எல்லாம் இல்லை, சம் ரூல்ஸ் எல்லாம். அப்ப நம்ம கல்ச்சர் அவளுக்கு கொடுக்கணும்னாக்க கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி அவள் எப்படியோ திருத்தணும். அந்த மாதிரி இன்னைக்கு இது வந்து அனைத்தும் ஒன்றாக இணைந்து மேற்கத்திய மக்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இப்ப பார்த்தோன்னா அவதான் நிறைய ஜெய் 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 ஜெய்ன்னு இருக்கா. அவளுக்கு வந்து ரொம்ப அட்ராக்ஷன் இப்போ இந்தியன் கல்ச்சர் ரொம்ப லாட் ஆஃப் இது லைக் ரொம்ப. நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சம் நழுவி கீழே வரும். சிவாள்லாம் அதான் மொட்டையெல்லாம் போட்டுண்டு குடுமையெல்லாம் வச்சுண்டு இவளுக்கெல்லாம் பூனெல்லாம் கூட போட்டு கொடுத்துட்டார் பிரபுபதா. ஸோ அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வெரி நைஸ். இப்போ இதோட ஃபர்ஸ்ட் சாப்டர் முடியாது. ஹரே கிருஷ்ணா. 1 minute.